Krishna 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 Krishna. Yanpa. Rama. I can't talk to class. I'm not going to correct of it. Krishna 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 Krishna. நல்லா இருக்கு அந்த பிடிஎஃப் கிளீன் அண்ட் நீட் அண்ட் வரும்போது நல்லா இருக்கு இல்லையா மாதாஜி? தெரியாதா உங்களுக்கு பெருசு பண்றேன்? தெரியுது மாதாஜி, நல்லா இருக்கு மாதாஜி, கிளீனா இருக்கு, இவ்வளவு கிளியரா இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் பேஜ். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு போட்டு தாமோதர மாதத்தில் ஸ்ரீமத் பாகவத புராணத்திலிருந்து தினமும் ஒரு தூய பக்தரின் பிரார்த்தனைகள், துருவ மகாராஜனின் பிரார்த்தனைகள், அப்படி ஒவ்வொன்னா போட்டிருக்க. 25 மாதாஜிக்கு ஜெய, விஜயலட்சுமி மாதாஜிக்கு ஒரு ஜெய. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணுமே. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பக்தி சதாச்சார வகுப்புக்கு வரவேற்கிறேன். இரட்டா இருக்கே. எல்லாரையும் பக்தி சதாச்சார வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது L2 வகுப்போட ஒரு பகுதி தான். இதுல நம்ம ஆச்சாரியர்கள் பத்தி எல்லாம் பார்த்துட்டோம். பாகவதம் பார்த்துட்டு இப்ப பாகவதத்துல இருந்து ஸ்துதிகள் பாக்குறோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா 4வது காண்டத்துல 9வது அத்தியாயத்துல 9வது அத்தியாயத்துல துருவ மகாராஜா அவர் எப்படி ஸ்துதிக்கிறார் பகவான. அது 6ல இருந்து 14 வரைக்கும் உள்ள ஸ்லோகங்கள் பார்க்கலாம். பிரணத்தி படிக்கணுமே, பிரணத்தி மிஸ் பண்ணுமா? ஓகே, பிரணத்தி படிச்சுட்டு நம்ம இதை ஆரம்பிக்கலாம். ஓகே, இதெல்லாம் நம்ம இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அண்ட் அது ராதா ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில் இருக்கு. அங்க மனசார வேண்டிண்டு பகவானை ஒரு 3 வாட்டி ஹரே கிருஷ்ண நாமஜபம் சொல்லி நம்ம இந்த வகுப்பை ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. எஸ், பிரணத்தி எடுக்கலாமா? இல்ல பிரணத்தி எடுத்துடலாம் இல்லையா? முடியும் வச்சிருவோம். இது ஸ்டாப் பண்ணி ஒரு பிரணத்தியை படிச்சுடலாம். தட் ஷுட் பி தி பிரேயர். அப்பா நான் மென்டல் ப்ரிப்பேர். ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி இவரை படிக்கணும். படியவே இருக்கு. குழந்தைகளோட சைட்ல இருந்து எடுக்கிறேன். இங்கிலீஷ்ல இருக்கு. எடுத்து ரெடியா வைக்கல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் பிரணத்தி ஆரம்பிச்சுட்டு ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி Krishna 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 Krishna. இதே பார்க்கலாமே. பகவானை பார்த்து தரிசனம் பண்ணி அப்புறம் நம்ம ஆரம்பிக்கலாம். எஸ், ஸ்ரீ ராதா கோவிந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இஸ்கான் மங்களூர். ஹரே கிருஷ்ண நாமஜபம் 3 வாட்டி சொல்லியாச்சு. நல்ல பகவானை வேண்டி விட்டு பிரணத்தி ஆரம்பிச்சுடலாம். பிரணத்திற்கு அப்புறம் நம்ம அந்த ஸ்துதிகள் பேசி. எஸ் மாதாஜி, நீங்க படிக்கிறா? நான் படிக்கட்டுமா? படிக்கிறேன் மாதாஜி. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देकं श्रीगुरो श्रीयुतापदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं चक्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सगगण
ललिता शिवशाकान्वितां च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपीश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः படிக்கிறல வந்து நான் படிக்கிட்டா படிங்களேன், படிச்சிருங்க. ओके नमो ब्रह्मण्य देवाय हो ब्राह्मण हिताय च जगत हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदुष्टे नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै तथालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमो ॐ विष्णुपदाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन्निति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिगम जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे श्रील प्रभुपाद की हरे कृष्णा தேங்க்யூ சோ மச் மாதாஜி. இப்ப நம்ம வந்து பாகவதம் ஸ்துதிகளுக்கு போகலாம். பதம் 6 துருவ வாச்ச. ஓகே, இது நான் ஸ்டார்டிங்ல படிக்கிறேன், அப்புறம் வந்து மொழிபெயர்ப்பு போச்சு. அடுத்து நீங்க படிங்க. யோ அனந்த பிரலிஸ்ய மம வாச்சம் சிமார்ப்ரசீதாம் சஞ்சீவயதி அகில சக்தி தரஸ்வதாம்னா அன்யாம்ச்ச ஹஸ்தச்சரண ஸ்ரவணத்வக் ஆதீன் பிராணான் நமோ பகவதே புருஷாய துப்யம். இதுல என்ன சொல்றார்? அது நம்ம ஆக்சுவலி இவரோடு தான், என்னது துருவனோட சரித்திரம் தான் பார்த்துருக்கோம். துருவ ஸ்டோரி எல்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து மாற்றாந்தாய் வந்து அப்பாவோட மடியில உட்கார விடலை. என்ன ரீசன்? என்னையும் வந்து உட்கார விட மாட்டேங்கிறீங்க, என்னையும் உட்கார விட மாட்டேங்கிறள் அப்படின்னு கேட்டதுக்கு என்ன சொன்னா, நீ என் பயத்துல பிறந்தாதான் உட்கார முடியும், நீ என் பயத்துல பிறக்கல இல்லையா, அதனால உனக்கு வந்து தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட கேட்டோன்னே அதுக்கு என்ன பண்றதுப்பா, பகவான் தான் அதுக்கு வந்து பதில் சொல்லணும். அப்ப நான் பகவான்கிட்ட போய் கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். காட்டுல போயிட்டு அப்போ நடுவுல யார் வர்றாரு? நாரதர்லாம் வந்து சமாதானப்படுத்துற, இல்ல நீ சின்ன குழந்தை, இப்படிதான் காட்டுல எல்லாம் போக முடியாது, போகணும். இல்ல எனக்கு பார்த்தே ஆனும், எனக்கு கேட்டே ஆனும், எனக்கு நான் ஏன் எங்க அப்பா மடியில, நான் ஏன் இங்க அந்த மாற்றாந்தாய் வயிற்றுல நான் ஏன் பிறக்கல, அங்க பிறந்தாதான் நான் வந்து அப்பாவோட மடியில உட்கார முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு போறேன். அங்க போயிட்டு நிறைய கடும் தவம்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் நாரதர் சொல்ல அதெல்லாம் இருக்கார். அதுக்கப்புறம் பகவான் பிரசன்னமாயி, ரொம்ப கடும் தவம் அதெல்லாம் பிரசன்னமாயி வந்தோடனே அவருக்கு வந்து பேச்சே வரல, இப்படி ஒரு ஸ்தம்பிச்சு போயிட்டார். கண்ணு திறக்கிறதுக்கு ரெடியா இருக்கல. அப்புறம் இப்படி இந்த ஸ்பர்ஷம், இந்த இது சங்க வச்சு இப்படி எல்லாம் பண்ணோன்னு கண்ணு திறந்த அப்புறம் பார்த்தா வாய் இது வருது. சின்ன குழந்தை தானே, 6 வயசுதான், உனக்கு ஸ்துதிக்கெல்லாம் தெரியாது. இருந்தாலும் அவர் வந்து இப்படி இதெல்லாம் தடவி விடும்போது ஆட்டோமேட்டிக்கா ஸ்துதிகள்லாம் வர ஆரம்பிச்சது. அதுதான் இதெல்லாம் பார்க்க போறோம். சோ இதுல என்ன சொல்றார்? துருவ மன்னர் கூறினார், மன்னர்னே சொல்லியாச்சே, சின்ன குழந்தைதான் இருந்தாலும், போற்றுதலுக்குரிய பகவானே, நீர் அனைத்து சக்திகளும் வாய்க்க பெற்றவர். நீர் என்னுள்ளே புகுந்து உமது கரங்களையும் கால்களையும் செவிகளையும் தொடும் உணர்வினையும் உயிர் சக்தியினையும் குறிப்பாக எனது பேசும் சக்தியினையும் உயிர்ப்பித்தீர். ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து பேச தெரியும், சுதிக்கிறதுக்கெல்லாம் அவ்வளவுலாம் நாலேஜ் கிடையாதே, படிச்சது இல்லையே. அப்ப எல்லா புலன்களையும் நீங்க வந்து உயிர் கொடுத்து வந்து அதுக்கு வந்து ஒரு இது கொடுத்துட்டீங்க, ஒரு சக்தி கொடுத்துட்டாள் அப்படின்னு. அப்ப அந்த பேசுற திறன், இந்த மாதிரி உங்களை ஸ்துதிக்கிற திறன் கூட எனக்கு வந்து உயிர்ப்பித்தீர். எனது மரியாதைக்குரிய வழிபாடுகளை உமக்கு செலுத்துவதற்கு அருள் புரிவீராக. மாதாஜி படிங்க. येन स्वं भगवन्नगितम् आत्मशक्त्या मायाख्ययोर्गुणया भगतादि अशेषम् चित्वानविस्य पुरुषस्तत् असत्गुणेषु
தானேவ தாருஷி பிபாவசி பத்விபாசி. மொழிபெயர்ப்பு. குணேஷி பாருங்க, குணேஷு இல்ல குணேஷி. நானே நானேவ தாருஷி தானே மாதாஜி? அது தாருஷி. குணேஷி, குணேஷு. குணேஷி. குணேஷி விபாவ மொழிபெயர்ப்பு. விபாஸ் விபாஸ் அது நான் படிச்சு விடுறேன். எப்படி அதை ஓகே explain. ஓகே ஓகே. போற்றுதலுக்குரிய பகவானே, நீரே பரம்பொருள். ஆனால் உமது பல்வேறு வகை சக்திகளினால் நீர் ஆன்மீகம் மற்றும் இன்றைய உலகங்களில் வேறு வேறாக தோன்றுகின்றீர். என்னது அவரோட சக்தி எல்லாத்தையும் பரவி இருக்கு. அப்ப நமக்கு என்னது வேற வேற ஒரு இதை பார்த்தீங்கன்னா, இப்ப சந்திரன் வந்து ஒரு கண்ணுன்னா சூரியன் ஒரு கண்ணு, எல்லா உயிர் வாழிகள்லயும் அவர் இருக்கார். அப்போ ஒரு உருவமா டிஃப்ரெண்டா தெரியறது. அவர் எல்லாத்தையும் இருக்கார். ஆனா பல்வேறு வகை சக்திகளினால் அவர் நிறைய அப்புலன்ஸ் இருக்கு. அப்போ ஆன்மீகம் மற்றும் இன்றைய உலகங்களில் மெட்டீரியல் வேர்ல்ட்லயும் என்னது வேற வேற ஒரு ரூபம் ஒரு இதா வந்து அவர் தோன்றுகிறார். நீர் உமது புறசக்தியினால் இப்பௌதிக உலகின் முழு சக்தியை படைக்கிறீர். அவரோட அந்த இதை தானே பொட்டன்சி எப்படி உள்ள நான் எனர்ஜி வச்சுதானே எல்லாத்தையும் படைக்கிறேன். அதன் பிறகு உலகினுள் நீர் பரமாத்மாவாக நுழைகின்றீர். எல்லாம் வந்து இப்ப ஃபர்ஸ்ட் எல்லாம் படைக்கிறார். அது இந்த விஷ்ணு, அது வந்து காரணோதரிசன விஷ்ணு. அவர் மூச்சு காற்றில இருந்து அப்படியே வருது. ஒரு அண்டமா வருது. ஒரு அண்டத்துல 14 உலகம். அதுல நடுவுல இருக்கிறதா அர்த்து பூமி. அதுக்கு மேல 6 உலகம், 7 உலகம். இதெல்லாம் அவர் படைக்கிறார். எவ்வளவு எண்ணில் அடங்காத அவ்வளவு அண்டங்கள் இருக்கு. அதெல்லாம் அதுக்கப்புறம் என்னது அதுக்குள்ளேயும் வந்து ஒரு அண்டத்துக்குள்ளேயும் அவர் நுழைக்கிறார் ஆஸ் பரமாத்மா. அது ஒரு பரமாத்மா நுழைகிறார். அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற உயிர்வாழிகளுக்குள்ள எல்லாமும் இது பரமாத்மா வேறொரு பரமாத்மா அவர் நுழைகிறார். சோ இந்த மாதிரி வந்து நீர் உமது புறசக்தியினால் இப்பௌதிக உலகின் குரு சக்தியை படைக்கிறீர். அதன் பின் உலகினுள் நீர் பரமாத்மாவாக நுழைகிறீர். அது என்னது கர்ப்போதர்ஷ விஷ்ணு. நீரே பரமபுருஷன். மேலும் நீர் இயற்கையின் தற்காலிக குணங்களினால் நெருப்பு பல்வேறு வடிவுடைய விறகுகளில் எரியும் பொழுது பல்வேறு வகையாக தோன்றுகிறதோ ஒரு அந்த நெருப்போட இப்படி இருக்குமே டிசைன் மாதிரியே வருமே. அந்த மாதிரி வந்து உங்களோட ஒவ்வொருத்தர் குணங்களால எப்படி இயற்கையின் தற்காலிக குணங்கள், இயற்கையில இருந்த அந்த முக்குணங்கள்ல தற்காலிகமா அதை வச்சு இந்த தற்காலிகமா இந்த உலகத்தையே தற்காலிகமா தான் பண்ணியிருக்காரு. அப்ப எப்படி நெருப்புல வந்து அந்த வடிவம் எல்லாம் இப்படி வரும். அந்த நெருப்போட பிழம்பு இப்படி ஒரு டிசைன்ல வரும். அந்த மாதிரி விறகுகள் எரியும் போது பல்வேறு வகையாக தோன்றுகிறதோ அது போல நீவிரும் பல்வேறு இன்னும் வேற தமிழ்நாட்டியா நீவிரும் நீங்களும் அப்படின்னு வச்சுக்கோம். பல்வேறு வகையாக மாதாஜி நீவிரும் தான் கரெக்ட். நீவிரும். ஓ நான் அது பிரிச்சு படிச்சா நீங்கள் இருவரும், அதுதான் சேர்த்து படிப்பா நீவிரும். ஓ இது அந்த மாதிரியா? இருவரும் யாரு? நீங்கள் இருவரும். நீ மாதாஜி கேக்குறது நீவிரும் நீங்களும் தான். நீ இருவரும் இல்லை, நீங்களும் பல்வேறு வகையாக தோற்றங்களை படைக்கின்றீர். ஓகே. சோ அந்த மாதிரி வந்து விதம் விதமா அவர் படைக்கிறார். அவருடைய பொட்டன்ஷியலை வச்சுன்னு அவ்வளவு படைக்கிறார். எஸ். நயேதம் அசஷ்ட விஸ்வம் சீத்த பிரபுத்த இவநாத பவத் பிரபன்ன தஸ்யா பவர்ய சரணம் தவ பாத மூலம் விஸ்மர்யதே கிருதவிதா கதமார்த்த பந்தோ. ஓ நாரதரே, பிரம்மதேவரின் முற்றிலும் உண்மையே சரணடைந்திருக்கின்றார். ஓ நாரதரே, பிரம்மதேவன் அவ அப்பா முற்றிலும் உண்மையை சரணடைந்திருக்கிறார். ஆரம்பத்தில் நீர் அவருக்கு அவருடைய ஞானத்தினாலேயே ஒருவன் இவ்வாறு உறக்கத்தில் நின்று எழுந்தவுடன் தனது காலை கடமைகளை பற்றி நினைப்பானோ, தட் இஸ் கான்சியஸ். அவனுக்கு எப்படி ஒரு கான்சியஸ்னஸ் வருது? நம்மளோட தூக்கம் போது நம்ம கான்சியஸ்னஸ் இருக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் நம்ம முடிச்சுன்னு அப்புறம் இன்னைக்கு என்ன டே, இன்னைக்கு எத்தனை மணிக்கு நமக்கு என்ன கிளாஸ் இருக்கு, என்ன இதுலாம் முழிப்பு ஒரு உணர்ச்சி வருது. அந்த மாதிரி எவ்வாறு உறக்கத்தில் நின்று எழுந்தவுடன் தனது காலை கடமைகளை பற்றி நினைப்பானோ அது போன்று அவரால் இப்பிரபஞ்சத்தினை பார்க்கவும் புரிந்து கொள்ளவும் முடிந்தது. விடுதலையினை விரும்பும் மனிதர்களுக்கு நீரே அடைக்கலமாகவும் வருந்துவோர்களுக்கு நீரே நண்பராகவும் விளங்குகின்றீர். இப்ப நமக்கு எல்லாம் ஒரே அடைக்கலம் என்னது? பகவான். ஏன்னா இதுல இருந்து விடுபட்டு போனோம். இப்ப நம்ம ஒரு மாயில செக்கின் இருக்கும், இதுலயும் விடுதலை போனோம்னாக்கா பகவானோட நாம சொல்லி இதுல இருந்து விடுதலை பெறலாம். அப்ப எங்க அடைக்கலம் என்னது? பகவானோட சரணாகதி. அப்புறம் வருந்துவோர்கள், யாருக்கெல்லாம் வருத்தம் இருக்கு, ஏதோ மன வருத்தம், பண வருத்தம் என்னவோ இருக்குமே, ரிலேஷன் சரியில்லை, அது சரியில்லை, உடம்பு சரியில்லை, அந்த வருத்தம் யாரை படுறாங்களோ அவங்களுக்கும் வந்து ஒரு மருந்து மாதிரி பகவான்கிட்ட போனா அவர் வந்து ஒரு தீர்வு கொடுப்பார். நண்பராகவும் அவளுக்கும் ஒரு நண்பராகவும் விளங்குகின்றேன். இவ்வாறு இருக்க நிறைந்த மதியுடைய அறிஞனால் எவ்வாறு உண்மை மறக்க இடம்? வாழ்க்கை எல்லாமே நீங்க அருளர்னா நல்ல ஒரு ஞானியா இருக்கிறவங்க, நல்ல ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சிருக்கானு, அவன் எப்படி மறப்பான்? அவன் வந்து உங்களை வந்து ஸ்துதிக்க மறக்கவே மாட்டானே அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது
படிங்க மாதாஜி. நூனம் விமுஷ்டமதயஸ்தவ மாயயாதி ये त्वां भवाप्यय विमोक्षणम् अन्यहेतोः अर्हन्ति कल्पकतरुं गुणपोपभोग्यम् इच्छन्त्ययः सवर्षतं निरयेऽपि நீர்ணாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இத்தோல் பொதியின் புலனுகர்ச்சிகளுக்காக உண்மை வழிபடுபவர்கள் நிச்சயம் உமது மாயா சக்தியினால் பாதிக்கப்பட்டவர்களே ஆவர். எல்லாருமே மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்ம வந்து ஏதோ ஒண்ணு கிடைக்கணும். தோல் மெயினா என்னது, இத்தோல் பொதியின், இத்தோல் பொதியின் அது இன்னும் சம்திங் புரியல மாட்டாச்சு. இத்தோல் பொதியின் ஐ திங்க் புலனுகர்ச்சி. நம்ம கண்ணு காது மூக்கு அதை வந்து பகவானை தவிர பாக்கி உள்ளதுக்கெல்லாம் நம்ம வந்து விருப்பப்பட்டு அதுக்கு வந்து அப்பீஸ் பண்ணி அதுக்கு திருப்திப்படுத்தி அதுக்கெல்லாம் தீனி போட்டு அதுக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா நிச்சயமா என்ன அர்த்தம், வள்ளம் வந்து மாயையில சிக்கிட்டு இருக்கான்னு தான் அர்த்தம். அதுல எல்லாம் இல்லாம பகவானோட நாமம் சொல்லணும், பகவானோட கிளாஸ் அட்டென்ட் பண்ணணும், பகவானோட நைவேத்தியம் தான் சாப்பிடணும், இந்த மாதிரி பகவான் நினைத்து எல்லாம் ஜபா பண்றது, கோயில் போறது, இதெல்லாம் அந்த மாதிரி இருக்கலாம் விடுதலை பெறலாம். ஆனா அதை மறந்து வேறு விஷயங்கள்ல பண்றவங்க வந்து நிச்சயம் ஒரு மாயா சக்தி தான். அவருடைய மாயா சக்தி அவரோட சக்தி தான். அந்த மயக்கத்துல அவங்க இருக்காங்க பாதிக்கப்பட்டவர்கள். அது விரும்பியதை தரும் கற்பக விருட்சம். விரும்சம் நிறைய மிஸ்டேக் இருக்கு மாதாஜி. கற்பக விருட்சம் விரும்சம்னு இருக்கா பேரு. ஆமா அவ கூகுள்ல இருந்து போட்டிருப்பா மாதாஜி, அதனால அவளை மிஸ்டேக் வரும். அப்ப இது வந்து விருட்சம் பாருங்களேன், விரும்சம்னு ஏதோ வேர்ட் இருக்கு. ஆமா ஆமா விருட்சம், விருட்சம்க்கு விருட்சம் போட்டு. அப்ப இது வந்து லலிதா மாதாஜி ஜாயின் ஆயிட்டேன். ஓகே ஆயிடுதா லலிதா? கம்ப்யூட்டர்ல ஜாயின் பண்ணிக்கிறேன். சோ கற்பக விருட்சம் இப்ப என்னது, டிசைர் கற்பக விருட்சம் என்ன கேக்குறோம். கற்பறையில வேலை இருக்க மியூட் பண்றேன், அதுல மியூட் பண்றேன் மாதாஜி, மியூட்டே ஆக மாட்டேன். நோ ப்ராப்ளம். ஓகே. சோ கற்பகட்ரியில நம்ம என்ன கேட்கிறோமோ டிசைர் பண்றோமோ அதெல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி விரும்பியதை தரும் கற்பக, அது போல பகவான் வந்து நம்ம என்ன கேட்கிறோமோ அதெல்லாம் கொடுப்பார். ஆனா என்னது பார்த்து அப்கோர்ஸ் கேலிவர் தான் கொடுப்பார், ஆனா கொடுப்பார் அவர். கற்பக விரும்சம் போன்றவரும் பிறப்பில் இருந்து விடுவிப்பவரும் ஆகிய உண்மை அடைவதற்கு பதிலாக மூடர்கள் நரகத்தில் உழலும் வாழ்க்கை நிலை பெற்றவர்களுக்கும் கிடைப்பதான புலனுகர்ச்சிகளுக்குரிய வரங்களை உம்மிடம் இருந்து பெற விரும்புகின்றனர். எல்லாம் மோட்சத்தை தேடின்னு போறதுக்கு பதிலா எனக்கு வந்து அந்த ஜாப் வாங்கி கொடுங்க, பகவான் இதெல்லாம் தான் ஒரு அப்ளிகேஷன் கொடுப்பா. ஜாப் கிடைக்கணும், அப்புறம் என்னது நல்லா எக்ஸாம்ல நல்லா பாஸ் மார்க் வாங்கணும், ஏதோ இந்த பல நோக்கு செயல்கள்ல ஏதோ இந்த உலகத்துல நம்ம பெர்மனண்டா இருக்கிற போலியும் அதுக்கு வந்து விரும்பிதான் அவங்க எல்லாம் கேட்கறாங்களே தவிர உங்ககிட்ட அடையணும், உங்களை வந்து சேரணும், அந்த மாதிரி இந்த பிறப்பு சுழற்சியில இருந்து வெளியில வரணும்னு அது வந்து கேட்க மாட்டேங்க. ஆனா நீங்க எப்படி என்ன கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கீங்க. இருந்தாலும் மனுஷா வந்து அந்த மாதிரி கேட்காம பாவப்பட்டவர் நம்ம எல்லாம் தான். என்ன கேட்கிறோம், இந்த உலகத்துல என்ன பெர்மனன்ட் வச்சுட்டு இந்த உலகத்துல நல்ல சுபிக்ஷமா இருக்கிறதுக்குள்ளதெல்லாம் தான் கேட்டுருப்போம். யானிர்விதிஸ்தனுபிருதாம் தவ பாத பத்ம தியானாத் பவஜ்ஜன ததா ஸ்ரவணேன வா ஸ்யாத் சா பிரம்மணி ஸ்வமஹிமனி அபிநாதமாபூத் கிந்த்வத் அந்தகாசி லுவிதார் பததாம் விமானாத். ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்குது, சான்ஸ்கிரிட் மாதிரி இல்லை. ஓகே. வழிபாட்டுக்கும் போற்றுதலுக்கும் உரிய பகவானே, உமது திருவடி தாமரைகளை தியானிப்பதினாலும் தூய பக்தர்களிடமிருந்து உமது புகழினை கேட்பதினாலும் பெரும் அளவற்ற மகிழ்ச்சியானது. பரம்பொருளான அருவமான பிரம்மத்துடன் ஒருவன் இணைவதினால், இங்கு ஃபுல் ஸ்டாப்பே கிடையாது, இருக்கணும் ஒரு ஃபுல் ஸ்டாப். அப்ப என்னது, பகவானோட புகழ் எல்லாம் கேட்டாலும் சரி, நம்ம வாயால பாடினாலும் சரி, அதே வந்து பகவானுக்கு சரணடைறா போல ரொம்ப ஆனந்தத்தை கொடுக்கிறது, அளவற்ற மகிழ்ச்சியானது. பரம்பொருளான அருவமான பிரம்மத்துடன் ஒருவன் இணைவதினால், இது என்னது அத்வைதிக் பிலாசபில என்னது, வெரி ஹாப்பி, பகவான் இடத்துக்கு போயிட்டு இணைஞ்சிருவான். அந்த ஒரு பிரம்ம நிலைக்கு தான் அவ வந்து அது வரைக்கும் தான், அந்த ஸ்டேஜ் தான் அவளுக்கு வந்து லாஸ்ட்னு நினைக்கிறான். நமக்கு அப்படி இல்லை. நம்ம பக்தி யோகத்துல என்னது பாக்குறோம்னா அது பிரம்மன் ஒரு ஸ்டேஜ் தான், அதுக்கப்புறம் ஒரு பரமாத்மா ஸ்டேஜ், அதுக்கப்புறம் பகவான் ஸ்டேஜ் இருக்கு. ஆனா அரூப ரூபத்தை வந்து அரூபமா யார் வழிபடுறாங்களோ அவங்க வந்து பிரம்மத்துடன் இணையறாங்க. அது வந்து லாஸ்ட் ஆயிடுறாங்க. ஒருவன் நினைவதனால் பெரும் தேவ சுகத்தினை விட மிக உயர்ந்ததாகும். அப்பிரம்மானந்தமும் பக்தி தொண்டிலிருந்து பெரும் உன்னத ஆனந்தத்திற்கு ஈடாகாதென்றால், இன்னும் இது ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைச்சு படிச்சா இது எப்படி எல்லாமோ வருது.
பக்தி தொண்டிலிருந்து பெரும் உன்னத ஆனந்தத்திற்கு ஈடாகாது. ஏன்னா பக்தி தொண்டுல நமக்கு கிடைக்கிற ஆனந்தம் அந்த பிரம்மத்துல நம்ம ஐக்கியமாறது அந்த ஒரு ஆனந்தம் வெரி டிஃப்ரெண்ட். நம்ம இதுல என்னதுன்னா முதல்ல இருந்தே புலன் எல்லாம் கட்டுப்படுத்தி எஸ் ஆனா என்ன சேனலைஸ் பண்ணணும். எங்க பகவானு பார்க்கணும். அவெல்லாம் எப்படின்னா கண்ணை இறுக்கி மூடி அப்படி தியானத்தை அப்படி உட்காந்து பார்க்கலாம். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். கண்ணெல்லாம் மூடிக்கணும். எல்லாத்தையும் எப்படி எப்படி மனசை இப்படி நிறுத்தி பிரம்மனை வழிபடுறாங்க. நமக்கு அப்படியெல்லாம் இல்லை. கண்ணை அழகா திறக்கலாம், நல்லது விஷயங்கள்லாம் பார்க்கலாம். இதோடு தான் கிருஷ்ணரோடு தான் அழகா ரசிக்கலாம். ஆடணும் தோன்றதா ஆடலாம், பாடணும் தோன்றதா பாடலாம். எல்லாம் ஒன்றும் கண்ட்ரோலே கிடையாது. யூ கேன் லெட் லூஸ். ஆனா என்னது எல்லாம் பகவான் சேனலைஸ் பண்ணிடும். வேற விஷயங்களும் நாட்டம் போகும். அதை கண்ட்ரோல் பண்ணி இந்த சைடு கிருஷ்ணரோட பக்கம் பண்ணிடணும். சோ அது ரொம்ப டிஃப்ரெண்ட். அது பரமானந்தம். பரமானந்தமும் பக்தி தொண்டிலிருந்து பெரும் உன்னத ஆனந்தத்திற்கும் ஈடாகாது. அவளுக்கு அது ஒரு பரமானந்தம்னா அதுக்கும் இந்த ஒரு ஆனந்தத்துக்கும் என்னைக்குமே அது யூ கேன் நாட் மேட்ச். அந்த மாதிரி ஈடாகாது என்னென்றால் காலம் என்னும் கூர்வாளினால் வெட்டி சாய்க்கப்படும் நிலையில்லாத தேவலோகங்களுக்கு செல்வதனால் ஒருவன் என்னதான் தேவலோகத்திற்கு உயர்த்தப்பட்டாலும் உரிய காலத்தில் அவன் மீண்டும் கீழே விடுவான். இது நல்ல ஒரு புண்ணியம் எல்லாம் பண்ணி இப்ப எல்லாம் மேல் உலகத்துக்கு போனால் என்னது நல்லா அங்க தேவலோக சுகங்கள்லாம் அனுபவிச்சாலும் திரும்பி விழதான் போறான். சோ இட் இஸ் லைக் மெட்டீரியல் பெனிஃபிட் கிடைக்கும். அது மேல போயிட்டு அனுபவிச்சுட்டு திரும்பி வரலாம். ஆனா நம்மளோட அப்படிலாம் கிடையாது. பக்தி தொண்டுல பகவானுக்கு பிரியப்பட்டதான் நம்ம எல்லாமே பண்றோம். ஜப்பா என்னது பண்றோம், பகவானுக்கு பிடிக்கும். நைவேத்தியம் பண்றோம், பகவானுக்கு பிடிக்கும். அப்ப எல்லாமே பகவானு சார்ந்து பண்ணும்போது என்னன்னாக்கா அதுதான் நிலைத்து நிற்கும். அதுதான் அக்கர்மா. இல்ல பாக்கி உள்ள இவெல்லாம் பண்றது எல்லாம் கர்மால போகும். நல்ல செயல் தான், நற்செயல் தான் பண்றாங்க. புண்ணியத்தை போய் சேரும். அப்போ புண்ணியம் என்னது இந்த பிறவிக்கு அப்புறம் மேலுலகம் போயிட்டு நல்லா அனுபவிச்சு சுகமும் அனுபவிச்சு திரும்பி இந்த ஜென்ம ஒரு பிறவி எடுத்துன்னு வரதாம அதான் தேவலோகத்திற்கு உயர்த்தப்பட்டாலும் உரிய காலத்தில் அதெல்லாம் முடிச்சுட்டு உரிய காலத்தில் நான் மீண்டும் கீழே விழுவான்னா என்ன அர்த்தம், திரும்பி ஒரு பிறவி எடுப்பான். எஸ். கமலாவதை படிக்கிறளா? செட்டில் ஆயிட்டளா? இல்ல, அப்ப படிங்க. ஜெயஸ்ரீமதி படி. பக்திம் முகி பிரவஹதாம் த்வயி மே பிரசங்கோ பூயாத் அனந்தமகதாம் அமவாசயனாம் ஏனாஞ்சலௌபனம் உருவ்யசனம் பவாப்திம் ஏஷி பவத் குண கதாமிருதபானமத்தஹ. ஹரே ஹரே கிருஷ்ணா. துருவ மகாராஜா தொடர்ந்து கூறினார். இன்னும் முடியல அவருக்கு. நான் அவருக்கு குழந்தை அதனால எல்லாம் இப்போ வார்த்தைகள்லாம் நிறைய வருது பகவான் கிருபையில. அளவிறந்த ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு மாதாஜி. ஐ திங்க் உங்க பாகவத புக்ல இது டிஃப்ரெண்டா தான் இருக்கும். ஐ தாட் இட் வில் பி வெரி ஹாப்பி. அளவிறந்த பகவானே, அளவு இல்லாத ஒரு கருணை காட்டும் பகவானே அப்படின்னு அர்த்தம் நினைக்கிறேன். ஆற்றின் அலைகள் தொடர்ந்து வீசுவது போல் உமது உன்னதமான அன்பு தொண்டில் தொடர்ந்து ஈடுபட்டு இருக்கும் சிறந்த பக்தர்களுடன் நான் தொடர்பு கொள்ளுமாறு எனக்கு நேர் அருள் புரிதல் வேண்டும். இப்போ என்ன கேட்டுக்கிறேன், சத் சங்கம் எனக்கு கொடு. இது சங்கத்தினாலே நமக்கு நல்ல பெனிஃபிட் வருது. இல்ல நம்மளாம் அனுபவிக்கிறோம் இல்லையா? எப்பவுமே ஏதோ ஒரு கிளாஸ் நம்ம சேர்ந்து படிக்கும்போது என்னது பக்தி தான் கூடுறது, வேற எல்லாம் ஒண்ணும் கூடுறது இல்லை. சோ அந்த மாதிரி ஒரு அருள் கொடுங்க. நான் எப்பவும் பக்தர்கள் சங்கத்துல இருக்கணும் அப்படின்னு. இது போன்ற உன்னதமான பக்தர்கள் முற்றிலும் மாசமற்ற வாழ்க்கை நிலை உடையோராக இருக்கின்றனர். பக்தன்னா என்னது, எப்பவுமே பகவான் என்ன நினைத்துதான் இருக்கான். அவன் இப்போ இந்த மாதிரி பக்தி தொண்டில் ஈடுபடும் போது என்னது எல்லாம் பகவானை பத்தி பேசுறதும் அந்த மாதிரி ஒரு கூட்டத்துல என்ன ஐ ஷுட் பி இன்வால்வ்டு. அப்ப என்னது அவள்லாம் எந்த இது மாசற்ற வாழ்க்கை, இது கலப்படம் இல்லாம பக்தி இது தொண்டாற்றுறாங்க. அந்த மாதிரி அவங்க வாழ்க்கை நிலை உடையோராக இருக்கிறார். பக்தி தொண்டு புரிவதன் பலனாக தீயின் நாக்குகளை போன்ற அபாய அலைகளினால் நிரப்பப்பட்டிருக்கும் உலக வாழ்க்கை என்னும் அறியாமை கடலினை என்னால் நிச்சயமாக நீந்தி கடக்க முடியும். அப்ப என்னது, நான் இந்த மாதிரி பக்தி தொண்டுல இருந்தாதான் இப்ப நம்ம இருக்கிற உலகம் என்னது துக்காலயம் அசாஸ்வதம். இது டெம்பரரி வேர்ல்ட் தான், பெர்மனன்ட் கிடையாது. அண்ட் துக்கம் நிறைந்த உலகம். அப்ப இதுல என்னது விஷம் போல ஒரு இதை நெருப்போடு பலனாக தீயின் நாக்குகள் நெருப்புல இருக்கிற போல இருக்கும். நம்ம ஒரு ஆணியில உட்கார்ற போல இருக்கும். எப்போ ஒரு கஷ்டம், மனசு கஷ்டம், அந்த கஷ்டம், ஏதோ வருத்தம் அந்த இதுல இருக்கும். அது மாதிரி ஒரு அபாய அலைகளிலிருந்து நம்மளை வெளியில கொண்டு வர்றது எது, நம்ம பக்தி தொண்டாலதான் நம்ம வெளியில வர முடியும். இந்த மாதிரி அபாய அலைகளினால் நிரப்பப்பட்டிருக்கும் உலக வாழ்க்கை என்னும் அறியாமை கடலினை என்னால் நிச்சயமாக நீந்தி கடக்க முடியும். எப்படி? சத்சங்கம் மூலமா பகவானை நினைத்து பண்ணும்போது.
இது என்னால் ஆகக்கூடியதை ஏன் இது என்னால் ஆகக்கூடியது ஏனெனில் என்றும் நித்தியமாக இருக்கும் உமது கல்யாண குணங்கள் மற்றும் திருவிளையாடல்களை கேட்பதற்கு நான் பித்தனாகியுள்ளேன். ஐ எம் ரியலி கிரேசி அப்படி சொல்லுவோமே. நான் வந்து ரொம்ப ஒரு பைத்தியமாயிட்டேன். உங்களை பத்தி கேட்கறதுக்கு எனக்கு அவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்டோட நான் இருக்கேன். ஆனால் நான் டெஃபினட்டா இதெல்லாம் கடந்து வர முடியும். என்ன ரீசன்னாக்க உங்களோட எல்லாம் திருவிளையாடல்கள் இல்ல பாஸ்ட் டைம்ஸ் கேட்கறதுக்கும் குணங்கள் உங்களுடைய ஒரு குணங்கள் எல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப விருப்பம் இருக்கு. பித்தனா இருக்கேன் அப்படிங்கிற நான் வந்து இதுல எங்க இந்த வேர்டு வந்து தெரியல. பகவத் குண கதாமிருத்த பானமத்த புரியல. வியசனம் வியசனம்னாக்கா அந்த நிலையில இருக்கேன்னு அர்த்தம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி வந்துட்டா? தேன ஸ்மரந்தி அதிதராம் பிரியமீஷ மர்த்தியம் ஏச்சான் அத சீத சிஹ்ருத் கிருஹ வித்ததாராஹ ஏத்வ அப்ஜனாப பவதீய பதாரவிந்த செகந்தியலுப்த ஹிருதயி க்ஷிக்ரத பிரசங்காஹ. அப்ப என்னது? ஓ தாமரையினை உந்தி சுழியாக அடைய தாமரை தண்டு அவரோட உந்திச்சுழி, அது தொப்புள் கொடி சொல்லுவோமே, அந்த தொப்புள் கொடியில தொப்புள்ல இருந்து இப்படி வர ஒரு கொடி அப்படி வந்து உடைய பகவானே ஒருவன் எப்பொழுதும் உமது தாமரை திருவடிகளையும் அதிலிருந்து வரும் நறுமணத்தையும் நாடும் பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பினால் உடலின் மீதும் அவ்வுடலுடன் கூடிய உறவினால் வரும் சந்ததியினர், நண்பர்கள், குடும்பம், செல்வம் மற்றும் மனைவி போன்ற லோகாயத மனிதர்களுக்கு மிக மிக விருப்பமானவைகளான இவற்றின் மீதும் பற்று வைப்பதில்லை. யாரெல்லாம் பகவான் பேர்ல நல்ல பக்தி தொண்டோடு இருக்காங்களோ அவங்களுக்கு பாக்கியுள்ள விஷயம் அதர் தேன் பகவான். அது வந்து ரிலேட்டிவா இருக்கட்டும், வைஃபா இருக்கட்டும், மனைவி, மக்கள், வீடு, எச்சுவா இருக்கட்டும், எல்லாம் அது கிட்ட வந்தது எல்லாமே அதெல்லாம் செகண்டரி தான். அதுல பற்று இல்லாம பகவான் பேர்ல வந்து ஜாஸ்தி பற்று வைத்துட்டு இருக்காங்க. யாரு? டிவோட்டிஸ். ஏன் உண்மையில் அவற்றை லட்சியப்படுத்துவதும் கூட இல்லை. இஸ் நாட் ஈவன் பாதர்ட். ரொம்ப டிவோட்டியா இருக்கிறவன் என்னது பகவான் பேர்ல தான் ஜாஸ்தி அதெல்லாம் நடந்துக்கும், நான் எல்லாம் ஒண்ணும் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவன் இருக்கான். ஏன் உண்மையில் அவன் அவற்றை லட்சியம் கூட படுத்துறது இல்லை. இஸ் நாட் ஈவன் கேரிங் தெம் அப்படின்னு. எஸ், படிங்க மாதாஜி. சரீஸ்வரூப தேவதைத்ய மர்த்யாதிபி பரிசிதம் சரசர்விசேஷம் ரூபம் பிரவிஷ்டம் அஜதே மகத் ஆதி அநேகம் நாத பரம் தேதி நயத்ர வாதஹ. பரம் பரமவா பரம் பரமவா பரமவேத் நயத்ர வாதஹ. ரொம்பவே இது ஆடா இருக்கு இல்லையா? சான்ஸ்கிரிட் மாதிரியே இல்ல. நார்மல் பகவத்கீதா படிச்சோம்னா ஏதோ 1-2 வேர்டா நம்ம புரியும். எதுவுமே புரியல மாதாஜி, எதுவுமே புரியல. தேவ சத்து இந்த மாதிரிதான் புரியுறதே தவிர வேர்ட்ஸே புரியல. வேர்ட்ஸே படிக்க ரொம்ப பிரிச்சிருக்கா. எனக்கு வந்து ரொம்ப பிரிச்சு இருக்கா. அதனால ரொம்ப ஈஸியா கொடுத்தாலும் புரிய மாட்டேங்கிறது. ஒரே இங்கேருந்து ஆரம்பிச்சு எண்டு வரைக்கும் இருந்தாலும் நமக்கு புரியறது இல்லை. எனிவே, ஹரே கிருஷ்ணா. போற்றுதலுக்குரிய பகவானே, ஓ பிறவாத பொருளே, பல்வேறு வகை உயிர்களான விலங்குகள், மரங்கள், பறவைகள், ஊர்வன தேவர்கள் மற்றும் மனிதர்கள் யாவும் உமது பௌதிக சக்தியின் காரணமாக தோன்றிய இப்பிரபஞ்சமும் யாங்கனும் பரந்தப்பட்டிருக்கின்றது என்பதை நான் நன்கு அறிவேன். எல்லாமே நீங்க படைத்ததான், எல்லாம் உங்ககிட்ட இருந்தா வந்திருக்குன்னு எல்லாமே எனக்கு தெரியும். அப்புறம் மேலும் இவை சில நேரங்களில் வெளிப்படுகின்றன, சில நேரங்களில் வெளிப்படாது இருக்கின்றது. சிலெல்லாம் வியக்தமா இருக்கு, சிலதான் அவ்வியக்த ரூபத்திலயும் இருக்கு. நம்ம வெளிப்படலை. லைக் சீட் ஃபார்ம். சீட்ல என்ன இருக்கு? ஒரு மரத்தோட அவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்கு. ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா அது இன்னும் அந்த ஃபார்ம்ல இருக்கு, அவ்வியக்த ஃபார்ம்ல இருக்கு. அது வந்து நம்ம இது பண்ணி என்ன விதைச்சு மண்ணில போட்டு தண்ணி ஊத்தி அது வளர்த்தி அது ஒரு பெரிய மரமே ஆகும். சோ அந்த ஒரு பொட்டன்சி இருக்கு. அப்ப வெளிப்படாத அந்த நிலையில இருக்கு, அவ்வியக்த நிலையில நிறைய இருக்கு. எல்லாமே உங்ககிட்ட தான் வந்தது என்பதையும் நான் அறிவேன். ஆயினும் எனது முன்னால் நிற்கின்ற உமது பரம வடிவத்தை பார்க்கின்ற அனுபவம் எனக்கு முன்பு வாய்த்ததே இல்லை. ஆனா இப்ப வந்து என் முன்னாடி நிக்கிறீங்க, ரொம்ப கடுதாவம் பண்ணிட்டு இப்ப என் முன்னாடி வந்து நிக்கிறீங்க. இது வந்து நான் வந்து எல்லாத்தையும் நான் பார்த்திருக்கேன், எல்லாத்தையும் நீங்க இருக்கீங்க, எல்லாம் தெரியும். ஆனா இந்த மாதிரி ஒரு ரூபத்துல வந்து என் முன்னாடி நிக்கிறீங்க இல்லையா, அது நான் வந்து முன்னாடி பார்க்கறதுக்கு வாய்ப்பே கிடைக்கலை. இப்போது அனைத்து வித கற்பனை கோட்பாடுகளும் ஒரு முடிவிற்கு வந்துவிட்டன. எனது கற்பனையா என்னெல்லாம் ஒரு ஆனந்தம் நினைத்தாரோ, அப்பா மணியில உட்காரணும்னு சொல்லிட்டு ஒரு ஆனந்தம், அது கிடைக்கலையேன்னு சொல்லிட்டுதான் ஆரம்பிச்சார். இப்ப என்னது? அதெல்லாம் ஜுஜுபி.
அதெல்லாம் கிடைக்கலன்னா என்ன வேணும்? பெரிய ஒரு பொக்கிஷமே கிடைச்சு விட்டேன் பகவான் முன்னாடி. எனக்கு என் முன்னாடி பகவான் நிக்கிறாரே. அப்ப இந்த ஒரு சின்ன சின்ன ஆசைக்கெல்லாம் நான் என்னத்துக்கு ஐ வோன்ட் ஜஸ்ட் பாதர். அது கிடைக்கலைனாலும் நோ ப்ராப்ளம். எனக்கு பகவான் பார்த்ததே பெரிய ஒரு இது அப்படின்னு திருப்தின்னு நினைக்கிறேன். கல்பாந்தயே தத கிலம் ஜடரேண கிருஹணன் சேதே புமான் ஸ்வகிருத திருக்கனந்த அகஸ்த தங்கே யன்னாபி சிந்துருக காஞ்சன லோக பத்ம கர்வே துமான் பகவதே பிரணதோஸ்மி தஸ்மை. வணக்கத்திற்குரிய பகவானே, ஒவ்வொரு கல்பத்தின் இறுதியிலும் முழுமுதற் கடவுளான கர்ப்போதகசாயி விஷ்ணு இப்பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தையும் கலைத்து தன் வயிற்றினுள் அடக்கிக் கொள்கிறார். கர்ப்போதகசாய வச்சுக்கிறார் இல்ல காரணோதகசாயி வைக்கிறாரா? இது ஒரு கன்ஃபியூஷன் இல்லையா மாதாஜி? காரணோதகசாயி தான் எல்லாத்தையும் எடுத்து தன்னுடைய வயிற்றுக்குள்ள வைக்கிறார். வயித்துல இருக்கிறது கர்ப்போத கஷாயி தான் மாதாஜி. கரெக்ட் தானே? கர்ப்போத கஷாயி தானே? அண்டத்துக்குள்ள போறார். அந்த அண்டத்தை ஃபுல்லா எடுத்து அவர் உள்ள வச்சுக்கிறாரா? ஆமா, கர்ப்போத கஷாயி தான் வயித்துல வச்சிருக்கா இல்லையா? நான் வந்து காரணோதகசாயி தான் நினைச்சிருந்தேன் இவ்வளவு நாள். ஓகே. ஒவ்வொரு கல்பத்தின் இறுதியிலும் முழுமுதற் கடவுளான கர்ப்போதகசாயி விஷ்ணு இப்பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தையும் கலைத்து தன் வயிற்றினுள் அடக்கிக் கொள்கிறார். அவர் தனது நாகத்தின் மேல் பள்ளி கொண்டிருப்பார். அவரது உந்திச் சுழியிலிருந்து தன்னுடன் கூடிய தங்கத்தாமரை மலர் ஒன்று தோன்றியது. அதில் தான் பிரம்மதேவன் படைக்கப்பட்டார். இது கரெக்ட். இது நான் அம்முழுமுதற் கடவுள் நீரே என்பதை நான் அறிந்து கொண்டேன். ஆகையினால் எனது மரியாதை பரிவந்தனங்களை உமக்கு அர்ப்பணிக்கிறேன். ஒரு அண்டத்துக்குள்ளேயும் வந்து அவர் போறார். யாரு? கர்ப்போதகசாயி விஷ்ணு ஒரு அண்டத்துலயும் போறார். அவர் தான் வந்து இறுதியில பிரளயம் வந்து எல்லாம் வந்து அழியப்படும் போது அவர் அப்படியே தன்னோட எல்லாத்தையும் உள்ள வந்து ஐக்கியமாக்கி வச்சுப்பார். திரும்பி வந்து வெளியில் விடுவார். நான் இவ்வளவு நாளா நினைச்சிருக்கேன் காரணோதகசாயி தான் அப்படின்னு நினைச்சேன். அது இப்பதான் புரிஞ்சு. அவரோட நாபி இதுல இருந்துதான் தாமரை வந்து அதுலதான் பிரம்மதேவர் வந்து தோன்றுகிறார். சோ அந்த மாதிரி ஒரு கடவுளுக்கு நான் வந்து மரியாதை செலுத்துகிறேன். எஸ். யார் நீங்க படிக்கணும் இல்லையா மாதாஜி? त्वं नित्यमुक्त परिशुद्ध विबुद्ध आत्मा कूटस्थ आदिपुरुषो भगवान् त्रिअधीशः यद्बुद्धि अवस्थितिम् अखण्डितया स्वदृष्ट्या द्रष्टा स्थिता அதிமகோ व्यतिरिक्त आस्ते. ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு மாதாஜி. கெட்ட புலி இல்லை, ரொம்பவே டிஃபரெண்டா இருக்கு. மேபி இத எங்கயுமே நான் படிக்கல மாதாஜி. இந்த ஸ்லோகம்லாம் நான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. போற்றுதற்குரிய பகவானே, உமது உடைவில்லாத உன்னதமான பார்வையினர். உடைவில்லாத என்ன மாதாஜி? எனக்கு புரியல. உமது உடைவில்லாத உன்னதமான பார்வையினர் மீன்ஸ் நல்ல நேர் ஒரு இது தடங்கள் இல்லாத பார்வைன்னு வச்சுக்கோங்க. நீர் அனைத்து மதியுடைய செயல்களையும் பார்க்கின்ற பரமசாட்சியாக விளங்குகின்றீர். பரமாத்மா சாட்சி. நீர் நித்திய முக்தர். நீர் சுத்த சத்துவ குணத்தில் நிலை பெற்றிருக்கின்றீர். நீரே எந்தவித மாற்றமும் இல்லாத பரமாத்மாவும் ஆவீர். நீரே 6 வளங்களையும் உடைய ஆதி முழுமுதற் கடவுள். எல்லாம் பிளஸ் 6 பிளஸ் பகவத்கீதால ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் சாப்டர்லயே நம்ம படிப்பாகிறோம். லாட் ஆஃப் என்னது அழகு, செல்வம், ஸ்ட்ரென்த், ஃபேமஸ், நாலேஜ் அண்ட் ரினன்சியேஷன். இதெல்லாம் அந்த 6 வைபவங்களும் இருக்கு. அதுல வந்து 6 பலங்களையும் உடைய ஆதி முழுமுதற் கடவுள். மேலும் ஜட இயற்கையின் முகுணங்களின் நித்திய நாயகரும் நீரே ஆகிறது. முகுணங்களையும் வந்து நம்மளை தாக்குறதே தவிர அவர் வந்து அந்த முகுணங்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கார். அது எல்லாமே நீங்க தான் எல்லாம் தெரியாது. இவ்வாறு நீர் எப்போதும் பிற உயிர்களிடமிருந்து வேறுபட்டு இருக்கின்றீர். நம்ம எல்லாம் வந்து பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட் தான். இப்ப நம்மளுக்கும் பகவானுக்குள்ள நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும். வேறுபட்டு இருக்கிறார். பகவான் விஷ்ணுவாக நீர் பிரபஞ்சத்தின் அனைத்தையும் காண்கின்றீர். பகவான் விஷ்ணுவாக நீர்னா அந்த நீர் குடிக்கிற நீர், அது நீர் தான் சொல்லுவாங்க. பகவான் விஷ்ணுவாக நீர் பிரபஞ்சத்தின் அனைத்தையும் காக்கின்றீர். ஆயினும் நீர் தனித்தே இருக்கின்றீர். எல்லாத்தையும் காக்குறள். எல்லா உயிர் வாழிகள்லயும் நீங்க தான் இருக்கிறீர்கள். அவ்வியக்த நிலையிலயும் நீங்க உங்களை பாக்குறேன், வியக்த நிலையிலயும் உங்களை தான் பாக்குறேன். இருந்தாலும் அங்க இல்ல, நீங்க தனித்தே இருக்கிறாள். இது அது என்னது? பகவான் விஷ்ணுவாக நீர் பிரபஞ்சத்தின் அனைத்திலையும் இருக்கிறீர், காக்கிறள். ஆனாலும் எனது ஆயிரம் நீர் தனித்தே இருக்கின்றனர். எங்க கோலக விருந்தாவனத்தை இருக்கார், நமக்குள்ளே இருக்கார், அணுவாவும் இருக்கார், விபுவாவும் இருக்கார். மேலும் அனைத்து வேள்விகளின் பலன்களையும் அனுபவிப்பவரும் நீரே ஆகியது. 5th சாப்டர் லாஸ்ட் பீஸ் ஃபார்முலா படிக்கட்டுவா மாதாஜி? ஒரு நிமிஷம். அது என்ன இந்த ஸ்லோகம் வந்து மண்பெடுத்த லாஸ்ட் ஸ்லோகம் மண்பெடுத்த படிங்க. அப்பலே கட்டுன்றது எங்க உங்களை
அப்பல இந்த கமலா மாதேவி இல்ல படிக்கிற இல்ல அது எனக்கு அந்த நெட் மேல கீழே போயிட்டே இருக்கு. நெட் வாஸ் நாட் திருப்பி ஆயிட்டு இருக்கு. இப்பதான் சரியா இருக்கு. ஓகே. ஹரே கிருஷ்ண. யஸ்மின் விருத்த கதையோ ஹி அனிசம்யுந்தி வித்யாதயோ விவித சக்தய ஆனுபூர்வ்ய தத் பிரம்ம விஸ்வபவம் ஏகம் அனந்தம் ஆத்யம் ஆனந்தமாத்திரம் அவிகாரம் அகம் பிரபத்யே. போற்றுதற்குரிய பகவானே, உமது அருவ வெளிப்பாட்டில் 2 எதிர் கூறுகள் உள்ளன, ஞானம் மற்றும் அஜ்ஞானம். அருவ ரூபம் இல்லாத இருக்கிறதுல என்னது ரெண்டு இது வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். ஒண்ணு வந்து ஞானம், ஞான யோகா. ஒண்ணு வந்து அஜ்ஞானம், தெரியாதுக்க, முட்டாளா என்ன சொல்வா அதுக்கு, இது என்ன சொல்லுவா, ஞானம் இல்லாதக்கு பகவானை வந்து புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா, புரிஞ்சுக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மாதிரி இருக்கீர். உமது பல்வேறு சக்திகளும் தொடர்ந்து வெளிப்படுகின்றன, ஆனால் அருவமான பிரம்மமோ பிரிக்க ஒண்ணாதது, உண்மையானது, மாற்றம் இல்லாதது, அளவிறந்தது, ஆனந்தமானது, அதுவே பௌதிக தோற்றத்திற்கு காரணமானதும் ஆகும். நீரே அவ்வுருவ பிரம்மம் ஆதலினால் எனது மரியாதைக்குரிய வந்தனங்களை உமக்கு செலுத்துகிறேன். அப்ப இதுல நான் புரிஞ்சுட்டு இருக்கிறது என்னக்கா, நீங்களே தான் வந்து இப்ப பகவான் ரூபத்துல நம்ம வந்து வழிபடுறோம், ஏன்னா பக்தியில. அதுக்கு முன்னாடி ஒரு 4 கை ரூபத்திலையும் பரமாத்மா, அதுவும் அதே ஃபுல் ஆப்லன்ஸ் இருக்கு. பிரம்மனும் அவரே தான் இருக்காரு, ரூபம் இல்லை, ரூபத்துல இருந்தாலும் அவருக்குள்ள எல்லா பொட்டன்சியும் அந்த இதுலயும் இருக்கு. அது வந்து பௌதிக தோற்றத்தையும் காரணமா, அந்த பௌதிக கண்ணோட்டத்துல அந்த மாதிரி பாக்குறாங்க. நீரே அவ்வுருவ பிரம்மம், உருவ பிரம்மமே கிடையாது, ஆதலினால் எனது மரியாதைக்குரிய வந்தனங்களை உங்களுக்கு செலுத்துகின்றேன். சரிதான். ஓகே. 17. சத்யாசிஷோ ஹி பகவம் தவ பாத பத்மம் அசிஸ்ததானுபஜத புருஷார்த்த மூர்த்தே அபி ஏவம் அரிய பகவான் பரிபாதி தீனான் வாஸ்ரேவ வத்சகம் அனுக்ரஹ காதரோஸ்மான். எந்த தேவனே, ஓ பரமபுருஷ பகவான், நீரே அனைத்து நல்லாசிகளின் பரம வடிவமாக திகழ்கின்றீர். ஆகையினால் மன்னராகி மாநிலத்தை ஆளுவதை காட்டிலும் எவ்வித இச்சையுமின்றி உமது பக்தி தொண்டிற்கு அடிமையாகி உமது தாமரை திருவடிகளை தொழுது சால சிறந்ததாகும். இவர் என்னத்துக்கு ஆசைப்பட்டுன்னு வந்தார்? அப்பா மடியில உட்காரணும், அதுக்கு வேண்டி வந்தவர். நீ எனக்கு ராஜ்யம் கொடுத்தா கூட எனக்கு அது வந்து இஷ்டம் இல்லை, எனக்கு என்னது உங்களை வந்து தொண்டு புரியணும், உங்களுக்கு சேவை பண்ணணும், அதுதான் வந்து சால சிறந்தது, அதுதான் வந்து பெஸ்ட். தி பெஸ்ட் என்னன்னாக்கா, உங்களுக்கு வந்து சேவை புரியுது, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணதான் வந்து பெஸ்ட். இவன் மன்னராகி எனக்கு வந்து ஒரு பட்டாபிஷம் பண்ணி எனக்கு வந்து ஆளை கொடுத்தாலும் அதை விட வந்து இது வந்து பெஸ்ட். என்னது பகவானுக்கு சேவை பண்றது. உமது தாமரை திருவடிகளை வழிபடுவதன் பயனே அது. என் போன்ற அரியா பக்தர்களுக்கு நீரே ஒரு பசு தனக்கு பிறந்த புதிய கன்றுக்குட்டிக்கு பால் கொடுத்து அதனை எல்லாவித ஆபத்துகளிலிருந்து காக்கிறதோ அது போல காக்கின்ற கருணை கடலாக விளங்குகின்றார். ஒரு கௌவனுடைய இது என்னது, பசுமானும் அது கண்ணுக்குட்டிக்கும் உள்ள என்ன ரிலேஷன்ஷிப், தன்னோட கண்ணுக்குட்டி அது எவ்வளவு இதா பாத்துக்கும் இல்லையா, பால் குடிக்க அளவு பண்ணும், இன்னும் ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கிற போல நான் வந்து உங்களோட இதுதான் குழந்தைதான். பகவான் நம்ம எல்லாருமே வந்து லிவிங் பீங்ஸ் ஆல் அவரோட குழந்தைகள். அப்ப அந்த பசு வந்து தன்னோட கண்ணுக்குட்டி எப்படி பாத்துக்கிறதோ அது போல நீங்களும் வந்து காரணமில்லா கருணை உள்ள பகவான். அப்ப அந்த மாதிரி கருணை கடலாக நீங்க விளங்குறீர்கள், எல்லாரையும் நீங்க வந்து காப்பாற்றுவீர் அப்படிங்கிறது. அதுதான் லாஸ்ட். மற்றும் ஸ்ரீ பகவான்ற வேத இலக்கியங்கள் அகில உலக கிருஷ்ண மையத்தை தொடர்பு கொள்ள வேண்டுகிறேன். இந்த மாதிரி நல்லா இருக்குதானா உன்னை தமிழ் தான் கொஞ்சம் உதக்கிறது. ஓ ஆயிடுத்து எத்தனை நான் படிக்கணுமா மாதாஜி? நெக்ஸ்ட் போலாமா? உங்களுக்கு வேற ஏதாவது கிளாஸ் இருக்கா மாதாஜி? போறதான் மாதாஜி, வேற எதுவும் இல்ல. 7 மணிக்கு இன்விடேஷன் தான் இருக்கு, வேற எதுவும். நம்ம கிளாஸ் தானா? ஓகே. அப்ப இன்னொன்னு இந்த மாதாஜி வந்தா இல்லையா, கமலா மாதாஜி, வேற என்ன படிக்கலாம் மக்களா? இன்னொன்னு படிக்கலாம். போறது இன்னும் ஓப்பன் பண்ண எங்க போறேன்? தமிழ் லெவல் 2 தமிழ் கிட்ஸ் கிடையாது, லெவல் 2 தமிழ் பிபிஎஸ் தமிழ் டீச்சிங், லெவல் 2 பிபிஎஸ் தமிழ் டீச்சிங் இல்ல, அதுல சதாச்சார் டீச்சிங் பிபிஎஸ். அதுல நம்ம எதுல இருந்தோம்? ஓ இங்க கீழே இருக்கா இல்ல, இதுல இப்படி பண்ணிடணும்னா ஓகே. இது வந்து 4.9 வந்து அடுத்து 4.9 4.20. இது ஈஸி, 7 தான் இருக்கு, 7 8 இருக்கு, இது முடிச்சுடலாம். ரித்து மகாராஜ் அவர்
பிருத்து மகாராஜனின் பிரார்த்தனை. இப்ப அடுத்தது வந்து டாபிக் என்ன, பிருத்து மகாராஜா. இது கொஞ்சம் பெருசு பண்றேன், அப்புறம் படிக்கிறேன். எஸ், யார் படிக்கணும்? நீங்க தான் படிக்கணும் மாதாஜி. மாதாஜி நான் ரெடி மாதாஜி. அப்ப படிங்க. ஓ, நான் இன்னும் ஷேர் பண்ணலையா? சாரி. ஆமா மாதாஜி. ஒரே ஒரு நிமிஷம். ஷேர் பண்ணும். பண்றேன். எங்கேயோ பாத்துருக்கேன், எங்க எப்போ எனக்கு ஒரு மிஸ் ஆகும், தெரிய மாட்டேங்குது. எஸ் மாதாஜி, படி. இது வந்து பிருத்து மகாராஜா வந்து ஸ்துதிகள். இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து இவர் என்னது, துருவ மகாராஜனோட பார்த்தோம். பிருத்து படிங்க. ऋतुर्वाच वरान् विबोध्वत् वरदेश्वरात् बुधः कथं वृणीते गुण विक्रियात्मनां ये नारकाणाम् अभिसन्ति देहिनां तान् ईश कैवल्यपदे वृणेन च. கேப் இருந்தா கூட நல்லா மாதாஜி. எங்களுக்கு எல்லாம் ஒரு வாரம் கேப்பா எடுத்தனாக்க வரவே வராது. தமிழ்லாம் ஒத்தைக்கும் வரவே வராது. நல்லா படிக்கிறேன் மாதாஜி. அப்படி இம்ப்ரெஸ் ஆகுது. எப்படி உங்களுக்கு அவ்வளவு நல்லா வருது தெரியலையே. அவ்வளவு ரீசன் சொல்லுங்க அப்புறமா. சீக்கிரட்டா இருந்தா அதெல்லாம் இல்ல மாதாஜி. இல்ல, தினம் ஏதோ படிக்கிறவளோ, ஏதோ படிச்சுருக்கேன்னு நினைக்கிறேன், அதனாலதான் வரும். ஸ்லோகம் எல்லாம் படிக்கிறவளோ, பகவத்கீதா பகவத்கீதா படிப்பேன் மாதாஜி. பகவத்கீதா படிப்பேன். ஏதோ கான்டாக்ட்ல இருக்கு, அது சொல்ல மாட்டேங்க, சீக்கிரட்டா வச்சிருக்கேன். சீக்ரெட்லாம் இல்ல மாதாஜி. இல்ல படித்தாலும் வரும் மாதாஜி. எதுவுமே அப்படிதான் இல்லையா. எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டம் தான். இது ஒண்ணும் கொஞ்சம் ஒரு ஈஸியா இருக்கிறப்பல இப்ப பாக்கலாம். எனக்கு கொஞ்சம் சின்னதா இருக்கு, பாக்கலாம். ஓகே, இதுல இருந்து பிருத்து மகாராஜா என்ன சொல்றாரு பாக்கலாம். வரமருளும் தேவர்களுக்குள்ளே நீயே சேர்ந்தவர். எனவே கற்றறிந்த அறிஞன் ஏன் இயற்கையின் குணங்களினால் குழப்பமும் உயிர்களுக்குரிய வரங்களை உம்மிடம் கேட்க வேண்டும். நரகத்தின் கொடுமைகளை, இது என்னது ஆக்சுவலி இது எனக்கு பிருத்து மகாராஜாவோட மறந்து எடுத்து, பிருத்து மகாராஜோட ஒரு ஸ்டோரி இருக்கு, அது போனோமா அது லேட் ஆயிடும். இப்ப பாக்குறேன் ஒரே ஒரு நிமிஷம். பிருத்து மகாராஜோட ஸ்டோரி இருக்கு, அது போட்டாதான் நமக்கு வந்து ஒரு இதா இருக்கும். We will know the ways. மேங்க்ரோவ் போட்டோம்னா எல்லாம் பிருத்து மறந்துடுது. பிருத்து மகாராஜோட பிருத்து மகாராஜ் ஸ்டோரி போட்டிருக்கேன். ஐ ரிமெம்பர், நான் போட்ட நினைவு இருக்கு எனக்கு. நம்ம கிளாஸ்க்கு வேண்டிதான் போட்டது. தமிழ்ல இருக்க, இங்கிலீஷ் இருக்க பார்ப்போம். ஜெயதேவ தமிழ்லயே இருக்கு. இங்க வந்து தசாவதாரம் அது ஸ்லோகம் படிச்சோம். அது அப்படியே நிக்கிறது, அது கரெக்ஷன் பண்ணணும்னு வச்சிருந்தேன், அப்படி வெளியே போயிட்டேன். இப்போ நான் ஷேர் பண்ணிருக்கேன்னா ஓகே. இப்ப பாருங்க, ஷேர் பண்ணி உங்களுக்கு தெரியறதா ஷேர் பண்ணிடுறது இல்லையா? போடுறேன் திரும்பி. எனக்கு எதுவும் அது வந்து பிருத்து மகாராஜா ஸ்டோரி, இது ஒண்ணு ரீட் பண்ணா புரிஞ்சிடும். மன்னன் பிருத்து மகாராஜா கதை, அது ஒன்று படிச்சு விடுறேன். துருவ மன்னனின் பரம்பரையில் அங்கன் இது அந்த ஸ்டோரி. அப்ப துருவ மகாராஜாக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அடுத்தது ஒத்துண்டு வருது. அந்த குடும்பத்துல, அந்த பரம்பரையில அங்கன் என்ற ஒரு மன்னன் இருந்தான். அங்கனின் மனைவி மிருத்யதேவி. அவள் மிருத்யதேவியின் மகள் சுமிதா. இவர்களுக்கு வேணா என்ற ஒரு மகன் பிறந்தான். அந்த துஷ்டனா இருப்பான். அவன் இயல்பில் கெட்டவன். அவன் வளர்ந்து சிம்மாசனத்தை ஆக்கிரமித்த போது அவன் மிகவும் கொடூரமான ஆட்சியாளரான். அந்த மாதிரி ஆட்சி ஆண்டுன்றான். நாளுக்கு நாள் அவனது அட்டூழியங்கள் அதிகரித்தன. பின்னர் அவன் பெரிய மனிதர்களை வெளிப்படையாக இழிவுபடுத்துறது, தேவர்கள் அவர்களெல்லாம் வந்து இழிவுபடுத்தி அவ யாகம் பண்றதெல்லாம் எதிர்த்து அதெல்லாம் நஷ்டப்படுத்தி எல்லாம் பண்ணிட்டு தொடங்கினான். அவனது அட்டூழியங்கள் கட்டுக்கடங்காமல் போன போது மக்களை காப்பாற்ற முனிவர்கள் தங்கள் சாபத்தால் அவனை கொன்றனர். சாபமிட்டே வந்து அவனை கொண்டுட்டான். அப்ப என்ன இருக்கு, அதன் பிறகு முனிவர்கள் வேணாவின் உடலை கசக்கி ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு ஜோடியை பெற்றனர். எல்லாம் கசக்கி ஆக்சுவலி வேற எல்லாமோ கூட வரும். அவன் தொடைய இப்படி இது பண்ணினோன்னு வேறு ஒண்ணு வந்தது, அதெல்லாம் நான் இன்று படிச்சிருக்கேன். அதே நாராயணியத்தை படிச்சது நீங்க. சோ இதுல இருந்து ரெண்டு நல்லா ஒரு உடலை வந்து கசக்கி பண்ணோன்னு ஒரு ஆணு பெண் உருவம் இருந்துதான் ஒரு ஜோடியை பெற்றனர். மகாவிஷ்ணுவின் உலகத்தை காக்கும் பாகத்தால் மனிதன் பிறந்தான். அவருக்கு பிருத்து என்று பெயர் வந்தது. அவருக்கு மிகவும் அழகான மனைவி அர்ச்சி. பிருத்து பகவான் அர்ச்சனை பக்தியின் ஆச்சாரியா, மாஸ்டர் ஆவார். பிருத்து பகவான் அர்ச்சனை பக்தியின் புரியல.
அவர் அரியணையை ஆக்கிரமித்ததன் மூலம் குடிமக்கள் மதம், மகிழ்ச்சி மற்றும் ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் மக்களாக மாறினார். ஏன்னா வேணா இருக்கிறது வரைக்கும் எல்லாம் அட்டுழியம் நடந்தது. அப்புறம் அவனை வந்து சாபத்தால் இறக்க வச்சு அவனோட உடலை எல்லாம் கசக்கி ஒரு ஆணு பெண்ணு வந்து, இந்த ஆண் யாரு, இவர் பகவானோட அம்சமா வந்து இவர் வந்திருக்கார். யாரு, பிருத்து. பிருத்து வந்து அப்ப அவர் வந்து நன்னா ஆட்சி புரியற குடிமக்களுக்கு எல்லாம் ஒன்னும் வந்து கஷ்டம் எல்லாம் இல்லாம நன்னா மகிழ்ச்சியா இருந்தாங்க. அவருடைய ராஜ்யத்தில் எல்லாம் நன்றாக நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் விவசாயிகள் அவரை அணுகி முறையிட்டனர். அரசே, பூமி முரட்டுத்தனமாக வளர்ந்து விட்டது. பூமி வந்து ஒன்னும் வந்து விளைச்சல் எல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறா, ரொம்ப அடமெண்டா இருக்கா, என்னதான் நம்ம பயிர் போட்டாலும் வந்து அது வந்து ஒரு பர்சானிஃபை பண்ணி சொல்றாங்க. வந்து பூமி வந்து சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறா, ஒன்னும் விளைச்சல் எல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு. முரட்டுத்தனமாக வளர்ந்து விட்டது. ஒவ்வொரு பருவத்திலும் நாம் நிறைய விதைகளை விதைத்தாலும் அவள் நமக்கு தானியங்களை தருவதில்லை. அவள் அனைத்தையும் சாப்பிடுகிறாள். வெளியில பயிர்கள் வந்தாதே நாங்க சாப்பிட முடியாது, எல்லாம் அவகிட்டயே வச்சுக்கிறான். அந்த பயிர்கள் விதைச்சாலும் அது அப்படியே பூமி வந்து அப்சர்வ் பண்ணி அது மாதிரி வந்து தானியங்களை தருவதில்லை. அவள் அனைத்தையும் சாப்பிடுகிறாள். தன்னை காப்பாற்றிக் கொள்ள பசு வடிவில் ஓடிய பூமியை கண்டிக்க பிருத்து மன்னன் உடனே புறப்பட்டார். வந்து என்ன உருவெடுத்தது இது, பூமி வந்து ஒரு பசுவை உருவெடுத்துட்டு ஓட ஆரம்பிச்சிருது. அப்ப இவர் வந்து பிருத்துமரா, சரி அவருக்கு ஒரு லெசன் படிப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பின் தொடர்ந்து போறார். அரசன் பிருத்து அவளை திட்டி, ஓ வசுது பூமியே, நான் உன்னை கொல்வேன், என் விதியை மீறினாய். உனக்கு என்ன கொடுக்கப்பட்ட கடமையை நீ வந்து பண்றது இல்ல, மீறி நீ வந்து நான் உன்னை ஸ்டாப் பண்ண வைக்கிறேன். இப்போ நீ அதை மீறி நீ போனேனாக்கா நீ வந்து நான் உன்னை கொண்டு விடுவேன் அப்படிங்கிறார். அப்போ பூமி அவரது தங்குமிடத்திற்கு வந்து மன்னிப்பு கேட்டது. சாரி, நான் எதுக்கு ஓடினேன்னு சொல்லிட்டு ரீசன் சொல்றது. அரசே, இது என் தவறல்ல, வேணமன்னனின் பாவங்களால் என் கருவுறுதல் முடிந்தது. இப்ப பூமி தேவி எல்லாம் வளைக்க வைக்கிறானாக்கா அவகிட்ட அவ்வளவு பொட்டன்சி இருக்கு. அது பூமியில வந்து ஒரு மண்ணுக்கும் அந்த பொட்டன்சி இருக்கு. அதுதான் எல்லாம் விளைச்சல் கொடுக்கறது. சோ அது வந்து எல்லாமே நஷ்டப்பட்டு போயிடுது. எல்லாம் அந்த வேணன் பண்ண இதுதான் கூத்து. வேணன் பண்ண அக்கிரமங்கள்ல என்ன எடுத்தனா, என்னோட கருவை எல்லாமே அப்படி உணங்கி காஞ்சு போய் எல்லாமே இதா எடுத்து பாவங்களா என் கருவுறுதல் முடிந்தது. இப்போது நான் ஒரு பசுவின் வடிவில் உங்கள் முன் இருக்கிறேன். இப்போது தயவு செய்து அனைவரையும் மகிழ்விக்க என்னை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்ப நான் வேற என்ன பண்ண முடியாது, எல்லாமே இது போயிடுத்து. இப்ப என்னை வச்சு எல்லாம் ஒரு என்ன யூஸ்ஃபுல்லா ஆகிறதுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு. மன்னன் பிருத்து 100 அஸ்வமேத யாகங்களை செய்ய அப்போதே தீர்மானித்தார். சரி, இவளுக்கு ஒரு பவர் எல்லாம் வரணும். ஷீ இஸ் பிகம் வெரி ரொம்ப வீக் அண்ட் பேரன் ஆயிட்டா, ஒண்ணும் இல்ல, சக்தி இல்லாதக்கு அந்த மாதிரி ஆயிட்டா. சரி, அப்ப அதெல்லாம் பண்ணனது பகவான் இது பண்ணி அஸ்வமேத யாகம் வந்து செய்யறதுக்கு தீர்மானித்தார். அவரது 99 யாகங்கள் தடையின்றி முடிந்தது. எல்லாம் ஈஸியா போச்சு. கடைசி ஒண்ணு மாத்திரம் தடை. ஏன் வந்துட்டார், யாரு, இந்திரன். இந்திரனுக்கு எப்பவுமே நான் தான் வசதியா இருக்கணும். இப்ப யாராவது பண்ணிட்டானா அவனுக்கு எனக்கும் காம்படிஷன், அப்புறம் அவன் கிங் ஆயிடுவான், அவன் எனக்கு ஒத்தை ஆயிடுவானே, நான் தான் சூப்பர் இதுல இருக்கணும் அப்படின்னு எப்போ அவனுக்கு உண்டு. ஆனால் 100வது யாகத்தின் போது இந்திரன் குதிரையை வஞ்சகமாக, அஸ்வமேதனா இதுதான் குதிரையோட அந்த தான் இது பண்ணி யாகத்தை போட்டு எல்லாம் பண்ணலாம். அது மாதிரி வஞ்சகமாக கடத்தி சென்றான். இந்திரன் 100 அஸ்வமேத யாகங்களை செய்திருந்ததால் யாரையும் சமமாக செய்வதை அவரால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. ஏனெனில் இந்திராசனத்தில் இந்திரனின் இருக்கை, அதுக்கு இந்திராசனம் சொல்றான், நடிகருக்கு சம உரிமை கிடைக்கும். இந்திராசனத்தில் நடிகரும் என்ன, இத தப்பு வேர்டு. அந்த மாதிரி யாரு வந்து 100 யாகம் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து இந்திராசனத்துல உட்கார்றதுக்கு அதே போல வந்து அவங்களுக்கும் வந்து கிடைக்கும். அது அவனுக்கு விருப்பப்படல. என்னோட ஈக்குவல யாரு வர முடியும், வரக்கூடாது. அப்ப அவனோட வந்து இந்த 100வது எப்படியோ நான் வந்து 100வது யஜ்ஞத்தை நான் வந்து தடுத்து நிறுத்திடுறேன். இல்லாட்டா அவனும் எனக்கு ஈக்குவலா வந்துடுவானே, நான் தான் டாப் மோஸ்ட் இருக்கணும். அது ரஜோகுணம், ரஜோகுணத்தை ஓங்கியிருக்காரு. பிருத்திவின் மகன் விஜிதாஸ்வா இந்திரன் குதிரையை வஞ்சமாக திருடுவதை அவன் பார்த்திருக்கிறான். அவன் பார்த்தான், எல்லாம் திருடுறான் அப்படின்னு. அவர் இந்திரனை சிறிது தூரம் துரத்தினார். ஆனால் இந்திரன் தன்னை ஒரு துறவியாக மாற்றிக்கொண்டார். எப்படியோ பிரசாதம் முடிந்தது. கடவுள் தோன்றி ராஜாவிடம் ஒரு வரம் கேட்க சொன்னார். பிரசாதம் பிருத்து மன்னன் கெஞ்சினான், ஓ ஆண்டவரை, உமது கதைகளால் என் ஆன்மா திருப்தி அடையவில்லை. அதனால் நீங்கள் என் மீது திருப்தி அடைந்திருந்தால் 10,000 காதுகளின் செவிகளுக்கு சமமான செவி எனக்கு கொடுங்கள். என் போர் இவ்வளவுதான் ஆயிடுச்சு. தான் பார்த்தேன். என்ன இது வேற எங்கேயோ போயிட்டு இருக்க ஸ்டோரி. சனகாதிகள் பிருத்து என்ற மன்னனுக்கு இவை போதித்தனர். அதன் பிறகு தனது குடிமக்களை மத ரீதியாக வளர்த்து மன்னன் பிருத்து 1000 ஆண்டுகள் பூமியை ஆண்டான். ஆட்சியின் போது மன்னரின் புகழ் தாவி பரவியது.
கடைசியில் அவருக்கு உயர்ந்த கல்வி பதவி கிடைத்தது. இவ்வாறு பிருத்துவின் கதை விவரிக்கும் மைத்ரேயர் விதுரனிடம் கூறினார். இதெல்லாம் பாகவதத்துல இருக்கிறது தான். கடவுளின் மகிமையை காட்டும் இந்த பிருத்துவின் கதை கேட்பவர்கள் கடவுளின் மீது மிகுந்த பாசம் அடைந்து இறுதியில் பிருத்துவை போலவே முக்தியையும் பெறுகின்றனர். இதுதான் பிருத்து மகாராஜோட ஒரு ப்ரிஃபேஸ் மாதிரி அவரோட ஸ்டோரி. ஓகே, இப்ப நம்ம வந்து பேக் டு நம்மளோட இந்த இது போயிடலாம். பிருத்து மகாராஜா ஸ்டோரி ப்ளீஸ். ஓ, இது இல்ல, கிருஷ்ணா என்ன வந்துட்டேன். இதுல இருந்தா இதோ ஆயிடுத்து. இப்ப வந்து மாதாஜி படிச்சாங்க. வரம் வருளும் தேவர்களுக்குள்ளே நீயே சென்ற அவர் வந்து இப்ப பகவானை பிரைஸ் பண்ணி சொல்றார். எனவே கற்றறிந்த அறிஞன் ஏன் இயற்கை குணங்களினால் குழப்பமும் உயிர்களுக்குரிய வரங்களை உம்மிடம் கேட்க வேண்டும். இல்ல நம்ம எல்லாம் பௌதிக ஆசைகள்லாம் வச்சிருக்கிறதுனால என்னது, திரும்பி எனக்கு நல்ல ஜாப் கிடைக்கணும், நல்ல பணம் கிடைக்கணும், ஏதோ சம்திங் நம்ம வந்து ஏதோ பெர்மனண்டா இருக்கிறா போலியும் அதெல்லாம் தான் வேண்டியிருக்கு. ஏன் இந்த மாதிரி கேட்கிற முட்டாளா இருந்து இந்த மாதிரி இருக்கான். கற்றறிந்த அறிஞன் கூட இந்த மாதிரி இருக்கான். இயற்கை முக்குணங்களை அவனை தாக்குறதுனால அவன் அந்த மாதிரி அதுல கட்டுட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வரமெல்லாம் உங்ககிட்ட கேட்காங்க. ஏன் அந்த மாதிரி இருக்காங்கன்னு. நரகத்தின் கொடுமைகளை தங்கள் வாழ்வில் அனுபவிக்கும் உயிர்களுக்கு கூட அவ்வரங்கள் தாமாகவே கிடைக்கின்றன. அது கேட்டு பெற வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா ஒரு சன்ஷைன் இருந்ததுன்னா அடுத்தது ஒரு துக்கம் வரும், அப்புறம் ஒரு சுகம் வரும், அப்படி மாறி மாறி வரதான் போடும். அது உங்ககிட்ட அது கேட்க வேண்டாம். எது கேட்கணும், இம்பார்ட்டன்ட். முக்தி பியூட்டி ஆகுது. கமலா மாதாஜி ப்ராப்ளம் நீங்க சொன்னா இல்லையா, நெட்ல ப்ராப்ளம். சோ அந்த மாதிரி வந்து அதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. பௌதிக ஆசைகள் அதெல்லாம் நிறைவேற்றத்துக்கு உங்ககிட்ட வராங்களே அப்படின்னு. எனது அன்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய பகவானே, உமது தோற்றத்துடன் நான் இணைவதற்கு அருள நிச்சயம் உம்மால் முடியும். ஆனாலும் அப்படிப்பட்ட வரத்தினை பெறுவதற்கு கூட நான் விரும்பவில்லை. உங்ககிட்ட கேட்டேன்னா உங்க கூட இணையறதுக்குள்ள வரம் எல்லாம் நான் கேட்ட நீங்க தரவும் செய்வீங்க. பட் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு அதுக்கெல்லாம் விருப்பமே இல்லை. அப்ப என்னது கேட்க போறாரு? முக்திக்கு தான் கேட்க போறாரு. ஓகே, அடுத்தது இல்ல இது அவர்கிட்ட இந்த டிவோஷனல் சர்வீஸ். எஸ், யார் படிச்சா? கமலா மாதாஜி படிக்கணுமோ? இப்ப யார் படிக்கணும்? இல்ல காயத்ரி மாதாஜி படிச்சா. யார் படிச்சா? படிச்சேன் மாதாஜி. காயத்ரி மாதாஜி படிச்சா. படிங்க. அப்ப நானா? ஓகே. न कामयेनाददत् अपि अहं क्वचिन् न यत्र युष्मचरणाम्बुजासवः हृदयान्मुखच्युतो विदस्व कर्णायुधम् एष मे वरः. இது அன்பிற்கினிய பகவானே, உமது திருவடி தாமரை என்னும் மலரிலிருந்து வரும் அமிர்த மது இல்லாத வரமான உமது தோற்றத்துடன் இணைகின்ற வரத்தினை பெறுவதற்கு ஒருபோதும் நான் விரும்ப மாட்டேன். உங்க திருவடி தாமரை என்னும் மலர்களிலிருந்து வரும் அமிர்த மது இல்லாத உங்க அதுல வந்து மலர்களிலேருந்து ஒரு அமிர்தம் இல்லாத அந்த மாதிரி ஒரு வந்து சேர்றதுக்கு எனக்கு வந்து அதுல மாதிரி இணைகிறது எனக்கு வந்து விருப்பம் இல்லை. அந்த மாதிரி வரம் நான் வந்து கேட்க மாட்டேன். நான் வேண்டும் வரம் என்பதெல்லாம் உமது பக்தர்களின் வாயிலிருந்தும் வரும் உமது பெருமைகளை கேட்பதற்கும் 10 லட்சம் காதுகள் வேண்டும் என்பதே. இப்ப எனக்கு என்ன, உங்களை பத்தி கேட்கணும், நம் காதுக்குள்ளே உங்களை பத்தி கேட்கணும். அதுக்கு நிறைய டிவோட்டிஸ் எல்லாம் சொல்றாங்களே, அதுக்கு ஒரு காது போறாது. எனக்கு 10,000 காது கொடுங்க. 10,000 தானே, 10 லட்சம் காது கொடுங்க. உங்களோட வந்து குணங்களை எல்லாம் கேட்டு, உங்களோட இது ஒப்பீனியன்ஸ் எல்லாம் கேட்டு, உங்களோட பாசிட்டிவ்ஸ் எல்லாம் கேட்கறது, அதுதான் எனக்கு நான் விருப்பப்படுறேன். உங்களை பத்தி கேட்கணும். எஸ், ஜெயஸ்ரீ மாதாஜியா படிக்கிறேன். நீங்க படிக்கவே இல்லை மாதாஜி. நான் படிக்கணுமா? ஓகே ஓகே, அதுக்கப்புறம் நீங்க படிங்க. स उत्तम श्लोक महन् मुगच्युतो भवत् पदाम्बोज सिताकणानिद स्मृतिं विस्मृत तत्व वर्त्मनाम् भुयोगिनां नो वितरति अलम्बरैः. மிக உயர்ந்த மனிதர்களின் சிறந்த பாடல்களினால் நீர் பெருமைப்படுத்தப்படுகின்றீர். எஸ், நிறைய பேர் வந்து பாட்டெல்லாம் ஏற்றிருக்கா. அதுல எல்லாமும் புகழ்ச்சி எல்லாம் பண்ணியிருக்காங்க. உமது பாத கமலத்தின் பெருமைகள் எல்லா மகரந்த துகள்களை போன்றவை ஆகும். அந்த மாதிரி மகரந்தம், பூக்கள் தானே மகரந்தம், அந்த மாதிரி உள்ளதா, அந்த மாதிரி இருக்கு உங்க பாதம்லாம். உமது கமல பாதத்தின் மகரந்த
தூளின் நறுமணத்தை மிக சிறந்த பக்தர்களின் நாவிலிருந்து புறப்படும் தெய்வீக ஒலி சுமந்து வரும் பொழுது தனது உண்மை நிலையினை மறந்து போயிருக்கும் உயிர் வாழி மெல்ல மெல்ல உம்மோடு கொண்டிருந்த நித்திய உறவனை நினைவு கூறுகிறான். பகவானோட நாமம் சொல்ல சொல்ல அந்த அந்த ஒரு நிலையில நம்ம சொல்லணும். ஜப்பா பண்றது கூட எப்படின்னா அப்படி ஒரு மனசு வந்து லயித்து, வெரி டிஃபிகல்ட் தான். சதா அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. ஒரு நேரத்துக்கு பண்ணலாம், திரும்பி எங்கேயோ போயிடும். திரும்பியா மனம் அலைப்பாயிருதுன்னு அங்கெல்லாம் விடாம பகவானை அனுபவிச்சு பண்ணும்போது என்னன்னாக்கா அது வந்து மகரந்த மலரோட என்ன குணம் இருக்கோ அதை விட சிறந்ததா இருக்கும். தெய்வீக ஒலி அது வந்து சுமந்து வரும் தனது உண்மை நிலையினை மறந்து போயிருக்கும் உயிர் வாழி மெல்ல மெல்ல உம்மோடு கொண்டிருந்த நித்திய உறவினை நினைவு கூறுகிறான். நான் இங்கேருந்து வந்திருக்கேன், பகவானோட இதுல இருந்து வந்திருக்கேன். சோ ஐம் ஆக்சுவலி அவரோட சொந்தம் தான் எனக்கு, வேறெல்லாம் அப்புறம் தான். நான் அவர்கிட்டதான் போகணும், அங்கேதான் வந்திருக்கேன். பகவான் என்னுடையவர், நான் அவருடையவர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து நினைவு கூறுகிறான். பக்தர்களின் விதம் வாழ்வின் உண்மை மதிப்பை பற்றி சரியான முடிவிற்கு படிப்படியாக வருகின்றனர். நிறைய மிஸ்டேக். எனது அன்பிற்கினிய இறைவனே, உமது புகழினை உமது உண்மையான பக்தனது நாவிலிருந்து கேட்கின்ற பாக்கியத்தை தவிர வேற எந்த வரமும் நான் வேண்டேன். இவருக்கு மெயினா அவர் பகவானை பத்தி கேட்கணும், உங்களை பத்தி நினைக்கணும், உங்களை பத்தி நான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் காது கொடுங்க, நிறைய 10 லட்சம் காது கொடுங்க, உங்களை பத்தி கேட்கணும். இதுதான் அவருக்கு வந்து விருப்பம், வேறெல்லாம் அவருக்கு வந்து விருப்பம் இல்லை. எஸ், படிங்க மாதா. ஜெய் ஸ்ரீஸ்ரவ ஆர்ய சங்கமே யத்ருச்சயா சோப சுனோதி தே சக்ரோத் கதம் குணக்ஞோ விரமேத்வினா பசீம் வீரியத் பிரபப்ரே குணசங்கரேச்சயா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனது வணக்கத்திற்குரிய உயர்ந்த பெருமையுடைய பகவானே, தூய பக்தர்களோடு உறவு கொண்டு ஒருவன் உமது செயல்களில் பெருமைகளை பற்றி ஒரு முறை கேட்பான் என்றால் அவன் ஒரு விலங்காக இல்லாதிருக்கும் பட்சத்தில் அப்பக்தர்களின் உறவினை எக்காரணம் கொண்டும் விட்டுவிட மாட்டான். அவன் மிருகமா இருந்தாதான் விட்டுவிடுவான். ஏன்னா அவளுக்கு மூளை இல்லை. பாக்கி உள்ளவா என்னது, ஒரு வாட்டி கேட்டாலே they get attracted towards பகவான். அந்த மாதிரி ஒரு வாட்டி கேட்டாலே என்ன அவ்வளவு ஆனந்தம் கொடுக்கறது அவரோட பகவானோட நாமம் எல்லாம். ஒரு விலங்காக இல்லாதிருக்கும் பட்சத்தில் அவன் விலங்கா இருந்ததுன்னா அவனுக்கு தெரியாது. பட் நம்ம வந்து மனிதரா இருக்கிறதுனால அந்த மாதிரி பக்தர்கள் உறவினை எக்காரணம் கொண்டு அவன் வந்து விடமாட்டான். அப்புறம் என்னது, புத்திமான் அவர்களது உறவினை கைவிட அக்கறை கொள்ள மாட்டான். யாரும் முன்னால புத்தியோடு இருக்கானோ அவ வந்து இந்த மாதிரி பக்தர்களோட சங்கத்தை வந்து விட மாட்டான். ஏன்னா பக்தரோட வாயில என்ன இருக்கும், உங்களை பத்தி ஒரு பெருமை, உங்களை பத்தி இதெல்லாம் சொல்லுவா, அதை கேட்கறதுக்கு தான் ஆனந்தப்படுவார்கள். உமது திருப்புகழை ஓதுவதும் கேட்பதும் அதிர்ஷ்ட தேவதையினால் கூட ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அத்தேவதை உமது அளவற்ற லீலைகளையும் உன்னதமான பெருமைகளையும் கேட்கவே விரும்புகின்றார். இப்ப எல்லாருமே பகவானுடைய, இப்ப நம்மளும் என்ன பண்ணிருக்கோம், இதெல்லாம் கேட்டு நம்மளாம் இப்ப எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் தான் படிக்கிறோம். ஏன் நமக்கு எல்லாம் ஒண்ணும் தெரியாது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ மிஸ் பண்றோம், மிஸ் அவ்வளவுதான். இதை படிக்க கிடைச்ச அளவுக்கு எல்லாம் ஒரு பகவான் விட்ட அனுகிரகம். சோ இதெல்லாம் கேட்க நமக்கு ஒரு ஆனந்தம் வருது. சத் சங்கம் மெயினா டிவோட்டி சங்கத்துல இருக்கும்போது இதெல்லாம் வந்து கிடைக்கிறது. எஸ், படிங்க மாதாஜி. காயத்ரி. ஓகே. அதாபஜேத்வாகில புருஷோத்தமம் குணாலயம் பத்மகரேவ வாலசஹ அபி आवयोर एकपति स्मृतोह कलिर न स्यात् कृतत्वत् चरणैक तानयोः. யோஹோ அப்படி படிக்கிறான். அந்த டாட் வந்தா யோஹோ, அந்த சத்தம் எப்படி வருதோ அந்த ஒலியோட சொல்லணும். இங்க சா, அந்த சத்தம் சா, அப்ப சஹா அப்படி வரும். இங்க யோ இருக்கிறதுனால யோஹோ அப்படி வரும். ஓகே மாதாஜி. ஈல வந்துன்னா இஹி அப்படி வரும். ஊல வந்துன்னா உஹு அப்படி வரும். ஓகே, எப்படி சவுண்ட் இருக்கோ அந்த மாதிரி வரும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் இப்போது முழுமுதற் கடவுளின் திருவடி தாமரையினிடத்து கையில் தாமரை மலருடன் நிற்கின்ற அதிர்ஷ்ட தேவதை செய்யும் பணியினை போல் என்னையும் அப்பணியில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். அதிர்ஷ்ட தேவதை என்ன பண்றா, என்ன நேரம் உங்களுக்கு சேவை புரிகிறா இல்லையா, யாரு, லட்சுமி தேவி தான். அவ வந்து எப்படி உங்களுக்கு சேவை புரிகிறாளோ அது போல எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அனுகிரகம் பண்ணுங்க. எனக்கு மெயினா உங்களுக்கு சேவை புரியும், உங்களை பத்தி கேட்கணும் இருக்கவே இருக்கு. நான் அதை கேட்டிருக்கேன். அப்புறம் எனக்கு வந்து சேவை புரியும். ஐ வாண்ட் டு டு டிவோஷனல் சர்வீஸ். உங்களுக்கு சேவை புரியும். ஏனென்றால் நமது வெண்மைக்குரிய முழுமுதற் கடவுள் எல்லா தெய்வீக தன்மைகளையும் தன்னிடத்தை கொண்ட உறைவிடம் ஆவார். எல்லாவற்றை இல்லாதது ஒண்ணு இல்லையா, எல்லா தெய்வீக அம்சங்களும் அவர்கிட்ட இருக்கு. அவரை வந்து நான் வந்து இது பண்ணினாக்க டெஃபினட்டா எனக்கு அவருக்கும் நமக்கும் ஒரு அனுகிரகம் கிடைக்கும். வேற யார்கிட்ட நான் போறது, உங்ககிட்டதான் வர முடியும். உங்ககிட்டதான் எல்லா ஐஸ்வர்யங்களும் இருக்கு.
தெய்வீக தன்மைகள்லாம் உங்களுக்கு தன்னிடத்தை கொண்ட உறைவிடம் பகவான் தான். நானும் அதிர்ஷ்ட தேவதையும் ஒரே பணியில் ஈடுபட்டிருப்பதினால் எங்களுக்குள் சண்டை வருமோ என்று ஏன்னா நான் அஞ்சுகிறேன். அவளும் நான் வந்து கால் அமுத்தி விடுறேன், நானும் அமுத்தி விடுறேன்னா நீ எதுக்கு வந்திருக்க எனக்கு போட்டியான்னு சொல்லிட்டு ஒருவேளை அதுல வேணா வந்து போட்டி வந்து அதிர்ஷ்ட தேவதை எனக்கும் அவளுக்கும் வேணா சண்டை வரலாம். அது ஒரு பயம்தான் எனக்கு இருக்கு அப்படின்னு. படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜகத் ஜனன்யாம் ஜகத் ஈஷ வைசசம் ஷாத் ஏவ யத் கர்மணி நக சமீஹிதம் கரோஷி பல்ப அபி உருதீன வத்சலஹ ஸ்வ ஏவ திஷ்ணே அப்ரிதஸ்ய கிம் தயா. மொழிபெயர். எனது அன்பிற்குரிய உலகின் நாயகரே, உலகின் தாயாக அதிர்ஷ்ட தேவதை லக்ஷ்மி இருந்தும் அவரது ரசபாவத்தில் இருந்து உமக்கு நான் தொண்டு செய்வது அவரது உரிமையில் குறுக்கிடுவது என்று அவர் என் மீது கோபிக்கலாமோ என்று நான் நினைக்கிறேன். ஒருவேளை ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு இல்லையா? அவர் லக்ஷ்மி தேவி ஒருவேளை நான் போட்டியா வந்துட்டேன் குறுக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோபிக்கலாம் என்கிட்ட. நீ எங்க வந்திருக்க, நான் சேவை பண்ணிருக்கேன்ல, நீ எங்க போன வழக்கு இப்படிப்பட்ட அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படிப்பட்ட தவறான எண்ணம் இருந்தாலும் நான் நம்பிக்கையுடன் இருக்கின்றேன். உள்ள ஒன்னும் ஆகாது, பரவாயில்ல, அவங்க விட்டு கொடுப்பாங்க. சரி நீ சேவை பண்ண நானும் பண்றேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. காரணம் நீர் என் போன்ற ஏழைகளின் பால் அதிக அன்பு உடையவர். நாங்கள் சாதாரணமாக செய்யும் தொண்டினை கூட பெரிதாக மதிப்பவர். ராமாயணத்துல பாக்குறோம், சின்ன அணில் எவ்வளவுதான் தூக்க முடியும். ஆமா, கைய குட்டி கை அவ்வளவுதான் பெரிய கல்ல தூக்கப்படுது. அப்போ பகவான் வருடி கொடுக்குறேன், ஆஹா தாராளமா பண்ணு. பகவான் நினைச்சா அந்த பாலத்தை கட்ட முடியும், ஈஸியா கட்டிடலாம். அவர் தாண்டியே போயிடலாம், பாலமே கட்ட வேண்டாமே, தாண்டி போலாம். இல்ல என்னது இப்ப கூட நேத்துக்கு கேட்டேன், நீ பண்றது அதுலயும் எனக்கு வந்து இந்த இது வேணும், எல்லாரோடும் பங்களிப்பு வேணும். அப்ப அதுலயும் வந்து உனக்கும் ஒரு பெருமை இல்லையா, எனக்கு பண்ணினேன்னு உனக்கும் பெருமை வரணுமே, அதனால நான் உன்னை வந்து பண்ண வைக்கிறேன். ஐ திங்க் நம்ம பிரபுஜி தான் சொன்னார் நினைக்கிறேன் பாகவதம் கிளாஸ்ல. ஏன்னா இப்ப இது கட்டுறாளே கோயில் கட்டுறா, ஐ திங்க் பிரபுஜி யாரோ சொன்னா, இப்போ வந்து கோயில் கட்டுறதெல்லாம் நாட் சோ வெரி ஈஸி. க்ரோஸ்ல போறது, க்ரோஸை விட ஜாஸ்தி. நம்மளால எல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனா நம்மளால ஒரு 500 ரூபாய் கொடுக்க முடியுமா, 100 ரூபாய் கொடுக்க முடியுமா, ஏதோ நம்ம வந்து கொடுத்து நமக்கும் ஒரு கைங்கரியம், நம்மளும் ஒரு அணில் மாதிரி இருந்து அந்த ஒரு கைங்கரியத்தை நம்ம வந்து பங்கேற்று கொடுக்கலாமே, அந்த மாதிரி. அப்ப அவர் சொன்னது நினைவு வருது படிக்கும்போது. அப்ப என்னது பகவான் வந்து என் மாதிரி ரொம்ப ஈனம் மாதிரி இருக்கிற நீர் வந்து என் போன்ற ஏழைகளின்பால் அதிக அன்பு உடையவர். நாங்கள் சாதாரணமாக செய்யும் தொண்டினை கூட பெரிதாக மதிப்பவர். ஆகையினால் நீர் என் பக்கம் இருப்பீர் என்பதினால் தான். அப்படியே அவர் கோபித்தால் கூட உமக்கு ஒன்றும் நேர்ந்து விடாது. எனக்கு உமக்கு இல்லை, கோபித்தால் கூட பகவானுக்கு என்ன நேரம் பண்ணியா, எனக்கு ஒன்றும் வராது. பிகாஸ் காரணம் எல்லாவற்றிலும் முழு நிறைவடைந்தவரான நீர். அவர் இல்லாமலேயே எதையும் செய்யக்கூடிய அவருக்குதான். கோபித்த உங்க மேல கோபித்தா கூட ஆனா உங்களுக்கு ஒன்றும் அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா நீங்க அவர் இல்லாமையும் லட்சுமி தேவி இல்லாமையும் நீங்க வந்து எல்லாமே வந்து செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு பெற்றவர் என்பதை நான் அறிவேன். லட்சுமி தேவி தான் வந்து அவங்க ஹஸ்பண்டை விட்டு வரமாட்டார், இங்கே நெஞ்சிலே உட்காந்து. அதனாலும் துளசி தேவி போது ரொம்ப பொறாமைய அவளுக்கு. ஏன்னா துளசி தேவி அப்படி இப்படி பாதத்திலேயே உட்கார்ந்து இருக்கா, ஷி இஸ் நாட் கோயிங் எனிவேர். எனக்கு அப்படி இல்லையே, என்னோட பக்தர்கள்லாம் இருக்காளே, லட்சுமி தேவி சொல்றாளாம், என்னோட பக்தர்கள் இடத்துக்கு நான் போகணுமே, என்ன கூப்பிட. அப்ப பகவான் கிருஷ்ணரை விட்டுட்டு நான் போகதான் வேண்டியிருக்கு. ஆனா லட்சுமி துளசி தேவி அந்த மாதிரி இல்லையே, அப்படியே பாதத்திலேயே உட்கார்ந்து இருக்காளே, சோ லக்கி. அது நம்ம அந்த இனிஷியேஷன் கிளாஸ்ல அது படிக்கும்போது என்ன வருது. எஸ், கமலா மாதாஜி அப்புறம் நான் தான். பஜந்தி அத்தத்வாம் அத ஏல சாதவோ व्युदस्य माया गुण विप्रमोदयम् भवत् पदानुस्मरणातृते सताम् निमित्तम् अन्यत् भगवन्न विद्महे. எப்பொழுதும் வீடு பெரு பெற்ற மகாமுனிவர்கள் உமக்கு பக்தி தொண்டு புரிகின்றனர். காரணம் பக்தி தொண்டின் மூலமே ஒருவனால் பௌதிக வாழ்வின் மாயையிலிருந்து விடுதலை பெற முடியும். ஓ பகவானே, அப்படி வீடு பேறு பெற்றவர்கள் உமது திருவடி தாமரைகளிலேயே தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதை தவிர அவர்கள் உமது திருவடி தாமரைகளை சரண்புக வேறு காரணம் எதுவும் இல்லை. எல்லாமே என்னது, மாமுனிவர்கள்லாம் பக்தி தொண்டு இவ்வளவு புரியறான வீணா உங்க பாத கமலம் இதுல வந்து சரணை அடையறதுக்கு தான், வேற ஒண்ணுமே அவளுக்கு வந்து வாழ்க்கையில வேற குறியோளே கிடையாது. அதுதான் பக்தி தொண்டு தான் அவளுக்கு வந்து மெயினா. உங்களுக்கு சேவை புரியணும், உங்களுக்கு காலடியில சரணடைந்து கிடக்கணும். இதுதான் அவளுக்கு வந்து ரொம்ப திருப்தி தர ஒரு விஷயமா இருக்கு. அது பண்றாங்க எல்லாரும். எஸ், ஜெய் ஸ்ரீ. ஹரே கிருஷ்ண. மன்யே கிரம் தே ஜகதாம்
विमोहिनीं परं वृणीष्वेदि भजन्तमात्मयत् वाचाननूतन्ध्यायति ते जनोहितः कथं पुनः कर्म करोति मोहितः. எனது அன்பிற்குரிய பகவானே, நீர் உமது தூய பக்தனுக்கு சொல்லி இருக்கின்றவனை எல்லாம் நிச்சயம் அதிக குழப்பமுடைய, எங்களுக்கே குழப்பமா இருக்கு, நிச்சயம் அதிக குழப்பமுடையவைகளே. வேதங்களில் நீ தருகின்ற கவர்ச்சி மிக்க வாசகங்கள் தூய பக்தனுக்கு ஒத்து வராதவைகளாகும். தூய பக்தனுக்கு என்னது, எனக்கு என்ன பலன் கிடைக்கும் பார்க்கவே மாட்டான். ஆனா இதுல கொடுத்திருக்கிறதெல்லாம் என்னது, வேதங்கள்ல எல்லாம் எல்லாம் நல்லதும் கொடுத்திருக்கா, ஆனா இதுல பலனும் கிடைக்கும் அதுவும் போட்டிருக்கா. ஆனா தூய பக்தனுக்கு அது கண்டுக்கவே மாட்டான். எனக்கு சேவை புரியணும், அதனால எனக்கு என்ன பலன் வருதோ அதை பார்க்கவே மாட்டான். சோ அது அவளுக்கு எல்லாம் குழப்பம் இது என்னது, நிச்சயம் அதிக குழப்பமுடையவர்களே, எது இந்த இதெல்லாம் வேதங்கள்லாம். ஏன்னா நீ தருகின்ற கவர்ச்சி மிக்க வாசகங்கள் ரொம்ப கவர்ச்சிகரமா. அப்படின்னா என்னது, இதை பண்ணா அது கிடைக்கும், அது பண்ணா இது கிடைக்கும் இருக்காதான். இந்த அஸ்வமேத யாகம் பண்ணா இது கிடைக்கும் அது கிடைக்கும், அப்புறம் இந்த புத்திர காமேஷ்டி யாகம் எல்லாம் கொடுத்துருக்கோம். இதுல எல்லாம் ரொம்ப ஃபிளவரி வேர்ட்ஸா இருக்கு. தூய பக்தனுக்கு அது ஒத்து வராது. ஏன்னா அவன் அதெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. நீ என்ன ஃபிளவரி இல்லாம ஏதோன்னு எழுதினா கூட அவன் உங்களுக்கு சேவை புரியறதுக்கு அதுதான் அவங்களுக்கு குறிக்கோளா இருக்கு. வேதங்களின் இனிய வார்த்தைகளில் மயங்கிய மக்கள் மீண்டும் மீண்டும் பலன் தரும் செயல் தொழில்களையே செய்து அவற்றின் விளைவான பயன்களில் மோகம் முறுகிறார்கள். ஆனா நம்ம மாதிரி பாமர மக்கள், நம்மள மாதிரி ஒரு மக்கள் என்னது, ஓஹோ இது பண்ணா இது கிடைக்குமா, சரி அப்ப அதிலே பண்ணிருக்கான். என்ன திரும்பி திரும்பி பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டு அவன் அதுல இருந்து உள்ள என்ன கிடைக்கும், ஒரு என்னது ப்ரமோஷன், என்ன இதுக்குதான் மேலுலகத்துக்கு போவோம், திரும்பி அங்கெல்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பி வந்து விடுவோம். ஆனா பக்தர்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டான். அவன் they will do everything உங்களை திருப்திப்படுத்துறது. அந்த they don't get trapped in that flowery words of Vedas. Yes Mataji. Right. Hare Krishna Mataji. त्वन्मदाय याथा जन ईश खण्डितो यत् अन्यत् आसास्त ऋतात्मनो पुतः यथा शरेत् पालहितं पिता स्वियं त्वात्वं एवार्हसिनः समीहितुम्. Hare Krishna. Yes. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. எனது பகவானே, உமது மாயா சக்தியினால் இவ்வுலகில் உள்ள எல்லா உயிர்களும் தங்களுக்கு உண்மையான நிலையினை மறந்து அறியாமையினால் சமுதாயம், நட்பு, காதல் போன்ற பௌதிக இன்பங்களை விளைகின்றான். ஏன்னா மாயா சக்தியில பிடிபட்டிருக்கோம். பகவானை தவிர பாக்கி எது இருந்தாலும் நம்ம மாயால சிக்கினாச்சுன்னு அர்த்தம். இப்ப என்னது, எல்லா உயிர்வாய்களும் தங்களை உண்மை நிலையினை மறந்து, என்ன உண்மை நிலை, we are all part and parcel of the Lord. நம்ம ஆத்மா அதுக்குதான் எங்கன்னு இருக்கு, அங்க தான் வந்திருக்கோம். அது நாம ஜபம் சொல்றதுக்கு தான் அதுக்கு ரொம்ப அதுவும் சச்சித்தானந்தா, பகவான் சச்சித்தானந்தா. அது என்னது, ஆத்மா வெயிட் பண்றது எப்போ இவன் ஜபம் பண்ணுவோம், எப்போ பகவானோட இது. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதெல்லாம் விட்டுட்டு வேற பந்த இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து காது சரி கண்ணு சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம திருப்திப்படுத்தி இருக்கோம். ஆனா அதுல என்னது, இன்பங்களை அந்த மாதிரி விளைகின்றன. ஆகையினால் இது போன்ற பௌதிக இன்பங்களை தரும் பொருட்களை பெற்று கொள்ளும்படி கருணை கூர்ந்து கேட்காதீர்கள். அதனால எனக்கு ஒன்னா ராஜ்யம் தரேன், உனக்கு பதவி உயர்வு தரேன், நிறைய செல்வம் தரேன், இதெல்லாம் எனக்கு கொடுத்துடாதீங்க. எனக்கு அதுல இன்வால்வே இல்லை. அதெல்லாம் கொடுத்து திரும்பி அதுல மாட்டிக்க மாத்திரம் வைக்காதீங்க. எனக்கு தெரியும் அதெல்லாம் கொடுத்தா நான் உங்களை மறக்கிற ஸ்டேஜ் வந்துடுவேன். அதனால எனக்கு நல்ல பணம், நிறைய பணமும் வேண்டாம், பதவி உயர்வும் வேண்டாம், இதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம். பௌதிக இன்பங்கள்லாம் எனக்கு ப்ளீஸ் கொடுக்காதீங்க. கருணை கூர்ந்து கேட்காதீங்க. அதெல்லாம் வேணமானு கூட கேட்டுடாதீங்க, எனக்கு அது வேண்டாம். ஒரு தந்தை தன் மகன் எதுவும் தன்னிடம் கேட்காமலேயே அவனுக்கு வேண்டிய நன்மைகளை செய்வது போல் நீரும் எனக்கு எது நன்மை என்று கருதுகின்றீரோ அதனையே அருள்வீராக. சோ வெரி நைஸ்ல இந்த அர்ஜுனனும் அப்படிதான் சொல்றார். நான் உங்களுக்கு என்ன தகுதி பெற்றவனா இருந்தா நீங்க அந்த விஸ்வரூபத்தை காட்டுங்க அப்படின்னு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நம்ம கேட்கிறோம், பட் நமக்கு அது தகுதி இருக்கா நமக்கு தெரியாம நம்ம கேட்டு இருக்கோம். பகவான் எதாச்சா நான் உனக்கு ரோல்ஸ் கொடுக்கலாம் நினைச்சா, நீ 1 லட்சத்துக்கு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு இந்தப்போ பிச்சை காசு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுவான். அதனால நம்ம கேட்கவே கூடாது. உங்களுக்கு என்ன தோன்றதோ, நீங்க அப்புறம் எங்க பேரண்ட் தானே, நீங்க எங்க அப்பான்னு தானே சொல்றீங்க, உங்களோட அப்பா அம்மா எல்லாம் நீங்க தாத்தா எல்லாம் சொல்றீங்களே, உங்களுக்கு தெரியும் எனக்கு என்ன வேணும்னு. அப்ப நீங்க கொடுங்க. Why should I ask? நீங்க எனக்கு எது நல்லதோ, எது எனக்கு நன்மை என்று கருதுகிறீரோ அது நீங்க அனுபவீராக. ரொம்ப நல்லா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. நல்லா இருக்கு. இது விஜயலட்சுமி மாதாஜி தான் ரொம்ப நல்லா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இதே இல்ல மாதாஜி, மேனேஜ் பண்ணாமே ஈஸியா வந்துருது. ஆனா கொஞ்சம் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் தடுமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வரவே இல்லை இன்னைக்கு. ஓகே, தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைச்சேன். ஓகே, நம்ம வாஞ்சா கல்பத்தரம் விஷயம் சொல்லிட்டு முடிச்சுடலாம். ரொம்ப லேட், 6 மணி 7 மணிக்கு அந்த கிளாஸ். வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துபிய கரெக்டா 6 மணியா இருக்கு.
वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की, जय जय भक्त वृंद की, जय जय प्रभुपाद की, जय जय आचार्य हरिदास ठाकुर की, जय जय श्री कृष्ण महामंत्र की, जय जय चैतन्य महाप्रभु की जय जय और भागवत ग्रंथ की, जय जय श्री राधा गोविंद की जय जय और प्रेमानंदे। हरि हरि बोल। हरि